23, 24லாம் கொஞ்சம் சின்ன சின்னதா தான் இருக்கும். 24லாம் கொஞ்சம் சின்ன சின்னதா தான் இருக்கும். ஒரு நிமிஷம். பக்தி வைபவ். ஓகே. நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? ஜஸ்ட் ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் சொல்லுங்க. நாரத மகரிஷியினுடைய வைராக்கியத்தை பற்றி படிச்சோம் இல்லையா? அதாவது காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போறாரு. அந்த 5 வயதிலேயே வந்து அபயம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அபயம் அப்படின்னா பயமற்ற தன்மையோட மற்ற தன்மை. பயமற்ற தன்மையோட செயல்படுறாரு. ஸோ இது நாம பார்ப்போம். ஒரு நிமிஷம். அப்ப வந்து காட்டுக்கு போகணும்னா அந்த குணங்கள்ல எது சத்துவ குணமா அந்த இதை படிச்ச மாதிரி. சமநிலையில இருக்கணும்னா சத்துவ குணத்துல அந்த காட்டுக்கு போய் கஷ்டப்படணும்னா அந்த குணம் இருக்கும். அப்படின்னா கஷ்டத்தை வந்து கஷ்டமாக கருதாமல் மாதாஜி அவருக்கு வந்து அந்த இவங்களோட அந்த பக்தி அதில் தன்னுணர்வு பெற்றவங்களோட அவருக்கு பழக்கம் இருந்தது. அதனால அவருக்கும் கொஞ்சம் தன்னுணர்வுலாம் வந்துடுது. அதனால அவங்க அம்மா இறந்ததும் அவர் பாட்டுக்கு காட்டில் போய் இது பண்ணலான்னு சொல்லிட்டு போறாரு. அதாவது அந்த சின்ன வயசுலயே அவருக்கு வந்து அந்த தன்னுணர்வு வந்துருச்சு மாதாஜி. அது வந்து பௌதிக இதை பத்தி எதுவுமே கவலைப்படலை. தன்னுணர்வு வந்துட்டாலே அதெல்லாம் போயிடும், பௌதிகமெல்லாம் போயிடும். தன்னுணர்வுனாலே அதுதான் பௌதிகம் போய் இவங்க ஸ்பிரிச்சுவல் இதுக்கு போறாங்கன்னு தான் அர்த்தம். பௌதிகத்துல இருந்து அவர் வந்து ரொம்ப அதாவது பக்குவமாகிறார். அவருக்குலாம் ஒண்ணும் இல்லாம தானே இருக்காங்க. அவங்களுக்கு பௌதிகத்தை பத்தி அவருக்கு தெரியாது. அது ஏதாவது சந்தோஷம் இருந்திருந்தா அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆரம்பத்துல இருந்து அவர் கஷ்டத்திலே தானே இருக்காரு. இல்லையா? சோ நாம இவ்வாறாக அவருடைய வைராக்கியத்தை கடைசியில பகவான் வந்து இனிமேல் என்னை உன்னால காண முடியாது அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. கரெக்ட் இல்லையா? ஒரே வாட்டி தான் அவர் வந்து என்னை இனிமே காண்பது கடினமானது. அதே மாதிரி வந்து நம்ம பகவானை வந்து சேவிக்கணும்னாக்கா நமக்கு சமர்ப்பணம் இருக்கணும். உள் உணர்வு நமக்கு வந்து அவேக்கனிங். இப்ப நமக்குள்ள வந்து உள்ளுணர்வு வந்து எழுச்சி விட்டுருக்கிறது அப்படின்னு நம்ம எப்படி நாம ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா நம்முடைய குரு அவர்களிடத்துல தான் நாம வந்து அதை வந்து கன்ஃபர்மேஷனே பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி இல்லையா? ஸோ அதனால அந்த ஒரு நிலை வந்து அவர் வந்து அந்த மகா பாகவதர்களுக்கு வந்து அவர் என்ன செய்தார்? அவங்களுடைய 3 செயல்களையுமே செய்தார். ஒண்ணு வந்து அவருடைய திருவடிகளை வந்து அவர் சேவிச்சார் இல்லையா? டேக்கிங் த ஷெல்டர் அண்டர் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த அந்த தூசி அளவுக்கு கூட வந்து அவர் நினைச்சுண்டு அந்த மகா பாகவதர்களுக்கு தொண்டு புரிந்தார். மேலும் சாப்பிட்டு மிச்சத்தை சாப்பிட்டாரு. அது ஒண்ணு. அது 2வது வந்து மூணாவது அது ஆக்சுவலி த ரெமினன்ஸ். ஏன்னா அதுவும் அவங்களுடைய பர்மிஷனோட வந்து சாப்பிட்டார் இல்லையா? அப்படின்னா பர்மிஷனோட சாப்பிட்டார். இந்த இடத்துல நம்ம ஒண்ணு கவனிக்கணும், டிசிப்ளின் அண்ட் ஒபீடியன்ட். இந்த சுகமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதிகம் பேசாமல் ஒரே ஒரு முறைதான் உண்டார்னு வேற போட்டுருக்கோம். அதாவது ஒரு வந்து பக்தியில முன்னேற்றம் அடையணும்னா முதல்ல அவங்க வந்து டிசிப்ளினா இருக்கணும். இன்னொன்னு வந்து பேச்சு குறைஞ்சிருச்சு அவருக்கு. பேச்சு ஆல்ரெடி குறைஞ்சிருந்துச்சு. சோ இன்னொன்று அந்த மகா பாகவதர்களுடைய திருவடிகளை வந்து அதாவது அலம்பின அந்த நீரை வந்து அவர் வந்து தீர்த்தமாக சேவிச்சார். ஸோ இதை வந்து நம்ம ராங்கான ஒரு இன்டென்ஷனோட எடுத்துக்க கூடாது. ஏன்னா நீங்க இத்தனை வருடங்கள் இந்த பாகவதம் பகவத்கீதை எல்லாம் வாசிட்டு வர்றதுனால உங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். இதை போய் நம்ம வந்து 18 days கிளாஸ்ல போயிட்டு நம்ம சொன்னோம்னா அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அடுத்தவங்க கால கிளம்பின நீரை வந்து நாம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அதனால அதை தவறான கண்ணோட்டத்தில் எடுத்தாலும் அதுவும் நமக்கு வந்து நம்முடைய பக்தி பாதையில வந்து பெரிய தடை கற்களாக வந்து நிற்கும். பேசிக்கலி நம்ம நிறைய
குணாதிசயங்களை வந்து கத்துக்கணும். நம்ம ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் டிசைபிள் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா த பர்சன் ஹூ இஸ் இன் டிசிப்ளின் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ யாருக்கு அந்த டிசிப்ளினா இருப்பாங்கனாக்கா அவருடைய குருவுக்கு அவங்க வந்து டிசிப்ளினா இருப்பாங்க. குரு சொன்ன வார்த்தைக்கு வந்து அவங்க வந்து தட்டாம ஏற்படுத்தி, இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதரை எடுத்துக்கோங்க. அவரை முதல்ல வந்து அவருடைய குரு சந்திச்ச போது இவருடைய ஆங்கிலத்துல இவர் வந்து பேசக்கூடிய அந்த திறனை வந்து பார்த்து, நீ ஏன் வந்து ப்ரீச் பண்ணக்கூடாது, ஆங்கிலத்துல வந்து மேற்கத்திய நாடுகள்ல போய் ப்ரீச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேட்டப்போ, அப்போ ஸ்ரீல பிரபுபாதரை என்ன சொன்னார் ஆக்சுவலி, இப்ப நம்ம நாடு இருக்கிற நிலைமையில விடுதலை அடைந்த பிறகு வேணா இப்ப அதெல்லாம் நினைக்கக்கூடிய மனநிலையிலே கிடையாது அப்படின்னு சொன்னப்போ, உடனே பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகுரார் என்ன சொன்னாரு, திஸ் இஸ் மோர் அர்ஜென்ட் தேன் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்ட்டார். என்ன இதுதான் மிக மிக அதாவது அதாவது மனிதர்கள் வந்து கீழான நிலைக்கு வந்து பாதைக்கு கொண்டு செல்லப்படுறதுக்கு முன்னாடி அவங்கள வந்து நம்ம கண்டிப்பா சேவ் பண்ணணும் இல்லையா. இப்போ இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாதை வந்து ஆரோக்கியமான பாதையா கிடையாது இல்லையா. இட் இஸ் நாட் அ ஹெல்தி வே. ஒரு நாடு இன்னொரு நாடோட சண்டை போடுது, ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டை வந்து, ஒரு நாடு என்ன பண்ணுது, ஒரு நாடோட சண்டை போடுறதுக்கு இது என்னது ஆயுதங்களை வந்து ஃப்ரீயா கொடுக்குது இல்லையா. ஏன்னா இவனுக்கு ஆயுதம் எல்லாம் வந்து பிசினஸ், அவனுடைய எக்கனாமிக் growth இல்லையா. வீட்டுல இருக்கக்கூடிய ஸ்டாக், இப்ப நம்ம கூட ஒரு மளிகை கடை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த மளிகை கடையில என்ன பண்றோம், நம்ம மாசத்துல எந்த அளவுக்கு எந்த பொருள் வந்து வியாபாரம் ஆகுதோ அந்த பொருளை வந்து அந்த குவான்டிட்டி மட்டும்தான் நம்ம வந்து ஸ்டாக்கா ஒரு மாசத்துக்கு வைப்போம் இல்லையா. அதிகமா வச்சா கெட்டு போயிடும் இல்லையா. அதனால அது போல வந்து இவன் வந்து ஆயுதங்களை வந்து உற்பத்தி பண்ணி தேக்கி வச்சிருக்கான். ஸோ அதனால என்ன பண்றான், இன்னொரு நாட்டுக்கு வந்து அதை வித்து அவன் வந்து ஒருத்தர் சண்டை போட்டுக்கணும். அவன் அதனுடைய ஸ்டாக் காலியாகிற வரைக்கும் அவன் பேசிட்டு இருப்பான். இப்ப நம்ம இந்தியாவே வந்து சிந்தூர் போச்சு இல்லையா. இந்த சிந்தூர் வந்து பண்ணும்பொழுது பாகிஸ்தானுக்கு யாரு வந்து சப்போர்ட் பண்ணது, இன்னொரு நாடு தான். ஸோ அதுல ஒண்ணும் கிடையாது, 2-3 நாடுகளே வந்து நிறைய சப்போர்ட். அப்படின்னா ஒரு நாடு வந்து கீழே போகிறதுக்கு வந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து சண்டை. ஆனா உண்மையிலேயே அவங்களுடைய ஸ்டாக் எல்லாமே கிளியர் பண்றதுக்கு தான் பாகிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. இது எல்லாம் இப்ப உக்ரைன் ரஷ்யாவை வந்து கீழே தள்ளணும்னாக்கா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றது, இப்படி ஈரானுக்கும் அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலுக்குமே சண்டை நடந்துச்சு இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து நம்ம அங்கங்க சண்டை போட்டு இருக்கிறது காரணம் என்ன, நாம வந்து வாழ்க்கையில வந்து பௌதீகத்தை தான் மேன்மையா எடுத்துட்டு இருக்குமே ஒழிய ஆன்மீகத்திற்கு நாம முக்கியத்துவமே கொடுக்கல. முதல்ல நாம யார் என்பதையே நாம வந்து ஐடென்டிஃபையே பண்ணல நம்ம. அதுதான் நம்ம பெரிய செய்யக்கூடிய முழு பௌதீகத்துல செயல்படும் பொழுது வெறுமனே நம்ம பொருளாதார முன்னேற்றம், ஒருத்தர் வந்து தள்ளிக்கிறது கீழே இல்லையா, இன்னொருத்தருடைய ப்ரோக்ரஸை பார்த்து நாம பொறாமை கொள்றது. ஈவன் பக்தியில கூட வந்து அந்த மாதிரி குணங்கள் உண்டு, வெரி ரேர்லி இல்லையா. ஒருத்தவங்க வந்து பக்தியில முன்னேற்றம் அடைகிறாங்கன்னா அதை கண்டு நாம ஆனந்தம் அடையணும். அந்த பாவத்தை கொண்டு செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம ஆனந்தம் கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகளும் நாம பக்தியில முன்னேறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அதை விடுத்துட்டு வந்து பொறாமை கொண்டோம் என்றால் எங்கேயுமே வந்து நாம வந்து பதவி பொசிஷன் இல்லையா, அதற்காக நாம வந்து சண்டையிட்டு கொள்றதோ இல்ல வந்து பொலிட்டிக்ஸ் பண்றதோ இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுதுனாக்கா அங்க பக்தி வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டர்பன்ஸ், அப்போ அது வந்து நிறைய தடை கற்கலாம் வந்து நிற்கும். அதனாலதான் ஆன்மீகத்துல வந்து ஆன்மீகத்துக்கு வந்திருக்கிறதே இந்த பௌதிக பண்புகளை வந்து தூக்கி குப்பையில போடுறதுக்கு தான் நம்ம வந்ததே. ஆனா அதையுமே நம்ம இங்க கட்டிண்டு அழுதுன்னு இருந்தோம்னா நம்ம எந்த இடத்துக்கு போனாலுமே நாம இதே ப்ராப்ளம்ஸ்ல தான் உட்கார்ந்துருப்போம். ஸோ ப்ராப்ளம்ஸ் வில் நாட் பி ரிசால்வ்டு. நம்முடைய எண்ண ஓட்டத்துல வந்து நாம மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதுதான் பகவத்கீதையும் பாகவதத்தையும் கேட்டதுக்கான ஒரு பக்குவத்தை அடைந்ததற்கான ஒரு நிலையை வந்து எடுத்துக்காட்டும். இல்லைன்னா நாம அதாவது விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நாம உட்கார்ந்துருப்போம். அதனால வந்து ஆன்மீகத்தை வந்து ஆன்மீக கண்ணோட்டத்தோடு நோக்க வேண்டும், ஆன்மீகத்தை வந்து பௌதீக கண்ணோட்டத்தோடு நோக்கவே கூடாது. ஓகே. இன்னொன்னு மன்னிக்கக்கூடிய பக்குவமும் இருக்கணும். அடுத்தவங்க தவறு இழைத்தாலும் அதை குற்றமாக கருதக்கூடாது. சொல்லக்கூடிய விதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தவங்களை வந்து நம்ம ஹர்ட் பண்ணாம இருக்கக்கூடிய அந்த ஒரு செயலை நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஓகே. இதெல்லாமே வந்து வாழ்க்கையில வந்து நமக்கு படிப்பினைகள்.
ஸோ நம்ம இந்த இன்னர் அவேக்கனிங் அப்படிங்கிறது வந்து யாருக்கு இருக்கு? ஆக்சுவலி நாரத மகரிஷிக்கு வந்து முந்தைய பிறவியில வந்து அவருக்கு வந்து 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது அவருக்கு உள்ளுக்குள்ள வந்து தன்னுணர்வு என்பதை வந்து எழுச்சி விட்டிருந்தது. அதை யாரால் அவர் வந்து அங்கீகரிக்கப்பட்டார்? அவங்களுடைய குருமார்களால அவருக்கு வந்து அந்த அங்கீகாரம் கிடைச்சது. அதனால ஹி பிராக்டிஸ்ட். அது எல்லாமே வந்து அவங்க சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதை தான் அவர் வந்து ஃபாலோ பண்ணார் ஆக்சுவலி, இல்லையா? ஸோ இப்போ நாம் இந்த ஸ்லோகத்துக்கு போகலாம். சக்ருத் யத்தர்ஷிதம் ரூபம் ஏதத் காமயதே அனக மத் காமஹ சனைக சாது சர்வான் முஞ்சதி ருஷ்யயான். ஸோ நற்குணமானவனே, ஒரு முறை மட்டுமே நீ என் உருவத்தை கண்டிருக்கிறாய். இப்ப யாருக்கும் இடையில இந்த உரையாடல்? பகவானுக்கும் நாரதருக்கும் இடையில. நீ ஒரு முறை மட்டும்தான் என்னுடைய அதாவது உருவத்தை கண்டாய். என் மீது உனக்கு ஏற்பட்ட ஆசையை அதிகரிப்பதற்காகவே ஆகும் இது. அப்படின்னா ஏன் பகவான் வந்து ஒரே ஒரு முறை மட்டும்தான் அவர் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்னாக்கா, விப்ரலம்ப பாவா அப்படிங்கிறதையுமே நம்ம படிச்சோம் இல்லையா? ஒண்ணு நம்ம கிட்ட கொடுத்து உடனே அது நம்ம கிட்ட இல்லாம போயிடுச்சுன்னா நாம என்ன பண்ணுவோம்? அதை அடைந்தே தீரணும்ன்ற அந்த இன்டென்ஷன் வந்து நம்ம கிட்ட வந்து ஸ்ட்ராங்கா வந்து வலுக்கும் இல்லையா? அது பௌதிகத்திலேயே நம்ம அப்படி செய்யறோம். அப்ப ஆன்மீகத்துல எப்படி இருப்போம்? நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து அதன் மீதே நம்ம வந்து குறிக்கோளாக ஃபிக்ஸிங் த மைண்ட். அதுக்காக தான் பகவான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்துது. சில பக்தர்களுக்கு எல்லாத்தையுமே எடுத்துருவார் இல்லையா? ஸோ ஆல்ரெடி நம்ம அதை பத்தி படிச்சிருக்கோம். வென் த கோட்டா இஸ் கோயிங் டு கம்ப்ளீட் இல்லையா? இப்போ வந்து ஆல்ரெடி 90% மேல அவர் வந்து அந்த குவாலிஃபிகேஷன் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சமா இருக்கும்பொழுது என்ன பண்ணுவார் பகவான்? நீ இன்னுமே வந்து நீ பௌதிகத்துலதான் உழந்துருக்கணும். இந்த பக்கம் பக்தி பண்ற, இந்த பக்கம் உனக்கு இது வேணும்ன்ற 2 நிலைகளை உன்னால எப்படி செயல்படுத்த முடியும்? அதனால வந்து நீ வந்து உன்னுடைய நன்மைக்கு நான் இதை கண்டிப்பா எடுத்துருவேன் அப்படிங்கறது வந்து எடுத்துருவார். அங்க பௌதிகமே இல்லாத ஒரு நிலைக்கு அந்த பக்தன் வந்து செல்லக்கூடிய பாதைக்கு போயிடுவார். நம்ம பிரபுபாதரையே எடுத்துக்கலாம். எத்தனை முறை அவர் நிறைய முறை வந்து பிசினஸ் வந்து ரீஸ்டார்ட் பண்ணார். ஆனா அவருடைய தொழிலாளிகள், அவர்கிட்ட அந்த பிசினஸ்ல அவரோட சம்பந்தப்பட்டவங்க எல்லாமே அவரை ஏமாற்றி, அதுக்கப்புறம் வந்து அந்த பணம் எல்லாமே அவருக்கு லாஸ் ஆயிட்டு அந்த பிசினஸையே அவர் வந்து இழுத்து மூட வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது இல்லையா? அதன் பிறகு கொஞ்சமா தன்னுடைய குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றுதலும் வந்து அவங்களுடைய மனைவியினுடைய வார்த்தையால அவர் வந்து அதையுமே வந்து கிளியர் கட்டா வந்து ஹி டுக் எ டெசிஷன். ஆனா உண்மையிலேயே அந்த சுச்சுவேஷன் எல்லாமே பகவான் அவனுக்கு அருளியது. அப்போ பகவான் இந்த மாதிரி வந்து குடும்பத்துல இருந்து பிரிச்சுட்டு போயிட்டா எப்படி அப்படின்னு நம்ம வந்து கொஸ்டின் நமக்கு வரும். ஆனா அதை நம்ம ஆன்மீக கண்ணோட்டத்துல இருந்து நோக்கும் பொழுது அதிக லாபம் அடைந்தவர் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் தான். ஏன்னா அவரால் வந்து பக்தி பாதையில வந்து முழுமையா செல்வதற்கான ஒரு மார்க்கம் அவருக்கு கிடைச்சது. இல்லைன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இல்லையா? லெமெண்டேஷன் இதெல்லாமே இருந்தது. இப்போ ஸ்திரமா அவர் வந்து மனசை வந்து பக்குவப்படுத்தி, எஸ் பகவான் என்னை வந்து இதுக்காக தான் தேர்ந்தெடுத்திருக்காரு, என்னுடைய குரு சொன்ன வார்த்தையை நான் வந்து கண்டிப்பா செயல்படுத்தணும்ன்ற அந்த ஒரு காரணத்துக்காக அவர் என்ன பண்றார்? குடும்பத்தையுமே விடுத்து சந்நியாசம் வாங்கிக்கிறார் இல்லையா? சோ இப்படி அவர் அநேக கஷ்டங்களை வந்து அனுபவிக்கிறார். ஆனா எல்லா சூழ்நிலையிலுமே அவர் வந்து யாரை நம்பி இருந்தார்? பகவானை மட்டுமே நம்பி இருந்தார். அதே போன்ற நிலைதான் இந்த இடத்துல யாரு? நாரத மகரிஷி சிறு குழந்தையாக இருந்த பொழுது இல்லையா? சோ ஏனெனில் என்னை அடைய நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக விரும்புகிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக எல்லா பௌதிக ஆசைகளிலும் நீ விடுபடுவாய் இல்லையா? சோ நீ இப்போ என்னை பார்த்த உடனே என்னை இன்னும் பார்க்கணும்ன்ற அந்த ஏக்கம் உனக்கு வந்தது. ஆனா இப்ப நான் வந்து காட்சி கொடுத்து நான் மறைந்துட்டேன். ஸோ இந்த இடத்துல 2 கண்டிஷன்ஸ் வந்து சொல்லப்படுகிறது ஆக்சுவலி. ஒண்ணு வந்து பகவான் அன்பு கொண்டு பேசுகிறார். அதாவது நான் இருக்கேன்றது வந்து உத்தரவாதத்தை வந்து அவருக்கு வந்து அழகா சொல்றார். மேலும் வந்து அதை வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ட்ரைட்டா சொல்றார். அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த வார்த்தைகள். அப்படின்னா 100% அவர் வந்து அந்த நம்பிக்கையை வந்து இழந்து விடாத வண்ணம் வந்து சொல்றார். சொல்லக்கூடிய விதம் தட் கிவ்ஸ் மோர் கான்பிடன்ஸ். யாருக்கு? நாரத மகரிஷிக்கு. ஒரு ஜீவராசியால் ஆசைகளே இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அவன் உயிரற்ற ஒரு கல் அல்ல. நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மோட ஆசையும் இருக்கும் கண்டிப்பா. அவன் நிச்சயமாக செயலாற்ற வேண்டும். செயலற்ற தன்மை இனர்ஷியாவா நம்ம இருக்க முடியாது இல்லையா? ஒரு கல்லு மாதிரியோ எது மாதிரியோ நம்ம ஒரு மலை மாதிரியோ அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கவே முடியாது. மரக்கட்டை மாதிரிலாம் நம்மளால இருக்க முடியாது. சிந்தித்து கொண்டும், அதாவது திங்கிங், ஃபீலிங்,
வில்லிங், இந்த 3மே மனதினுடைய செயல்பாடுகளா நம்ம கண்டிப்பா செயலாற்றுவோம் இல்லையா? சிந்தித்து கொண்டும் உணர்ந்து கொண்டும் விருப்பப்பட்டு கொண்டும் தான் இருக்கிறான் இல்லையா? இந்த 3மே மனதினுடைய குவாலிட்டிஸ். ஆனால் அவனது சிந்தனையும் உணர்வும் விருப்பமும் பௌதிகமானவையாக இருக்கும் பொழுது அவன் பந்தத்தில் சிக்கிக் கொள்கிறான். எப்ப நாம பௌதிகத்துல போய் விழறோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி நாம கண்டிஷன்டு சோல், அதாவது நாம ஒரு கட்டுண்ட நிலையை தான் அடையிறோம். அதே இறைவனுக்கு என்று ஆற்றும் பொழுது நாம விடுதலைக்கான மார்க்கத்துல முன்னேற்றம் அடைகின்றோம். மாறாக அவனது உணர்வு, சிந்தனை, விருப்பம் பகவானின் தொண்டை பற்றியாக இருக்கும் பொழுது அது அவனை படிப்படியாக எல்லா பந்தத்திலிருந்துமே அது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொக்ரெசிவ் வேவா என்ன ஆகும்னாக்கா நமக்கு இந்த பௌதிக பந்தத்திலிருந்து அது நம்முடைய விருப்பத்தை நம்ம குறைச்சிட்டே வந்துருவோம். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஒருவர் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுகிறாரோ அந்த அளவுக்கு அதிகமாக அவர் அதற்கான ஆவலை பெறுகிறார். சோ அதுவே பக்தி தொண்டருக்குரிய தெய்வீக தன்மையாகும். தட் இஸ் த டிரான்சிடென்டல் குவாலிட்டி. ஓகே, சோ ஒருவன் பௌதிக சேவை திகட்டிவிடும், ஆனால் பகவானின் ஆன்மீக தொண்டு திகட்டாது என்பதை அதற்கு ஒரு முடிவும் இல்லை. 100%. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செட்டேட்டட்னு சொல்லுவாங்க இதுக்கு இங்கிலீஷ்ல, திகட்டுறது. ஓகே, ஸோ திகட்டி விடும்னா போறோம். இப்போ நமக்கு ஒரு ஸ்வீட் ஜாமுன் இருக்கு, ஜாமுன் எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்று தான் இல்லையா? ஸோ ஸ்வீட் கொஞ்சம் மீடியமா இருந்தா ஒரு 4 ஜாமுன் சாப்பிட்ற இடத்துல ஒரு 6 ஜாமுன் நம்ம சாப்பிடலாம் இல்லையா? இப்போ இந்த வயசுல நம்மளால சாப்பிட முடியாது. பட் வேற இன் யங் ஏஜ் கண்டிப்பா ஒரு பவுல் நிறைய போட்டுட்டு கண்டிப்பா சாப்பிட்டுருப்போம் நம்ம. ஆனா அதே இன்னொரு கப்பு கொடுத்தா நம்ம சாப்பிடுவோமா? கண்டிப்பா சாப்பிட முடியாது இல்லையா? ஆனா அதே பக்தி தொண்டுல நம்ம மேன்மையுற்று செல்லும் பொழுது இன்னும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்ன்ற அந்த உந்துதல் கண்டிப்பா இருக்கும். ஒன் மோர் உத்தரவாதம் என்னன்னா, நம்ம இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கின பிறகு பக்தி தொண்டு எந்த வரைக்கும் நாம் செய்திருக்கிறோமோ அது வரைக்குமே அது காக்கப்படுகிறது. மேலும் அடுத்த பிறவி என்று இருக்கும் பொழுது நாம் எங்க விட்டோமோ அங்கிருந்து தொடரும். ஆனா பௌதீகத்துல அங்க கண்டிப்பா தொடர முடியாது இல்லையா? இதெல்லாமே இந்த பௌதீகத்துக்கு ஆன்மீகத்திற்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். பகவானின் தீவிரமான தொண்டினால் அவரது தெய்வீகமான இருப்பை ஒருவரால் உணர முடியும். ஸோ இந்த ஃபீலிங் நம்ம எந்த அளவுக்கு பக்தியில முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை அவர் அலசி ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஒரு செயலினுடைய வெளிப்பாடின் பொழுது அவர் உணரக்கூடிய தன்மை யார் பக்குவத்தை பெறும் பொழுது அவரால் அதை புரிஞ்சுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு செயல் செய்யறோம், அந்த செயல்ல தடைக்கல் வருது இல்லையா? ஆனா அந்த தடைக்கல்லால அதை செய்யாம போனப்போ நம்ம அப்புறமா நமக்கு தெரிய வரும், ஐயோ நம்ம செய்யாம போனது நமக்கு இன்னைக்கு பெரிய நன்மையாச்சு அப்படின்னா அது பௌதீகமா இருந்திருக்கும் முழுசுமே. ஸோ அதனால மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தாத ஒரு சூழலை பகவான் கொடுப்பார். அதை உணரும் பொழுது நாம பக்குவத்திற்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். எப்பெல்லாம் நம்ம கட்டுண்ட நிலைக்கான செயல்கள்ல அதிக ஈடுபாடு, இன்டென்ஷன் தான் ரொம்ப முக்கியம். பௌதிக செயல் செய்யறது தப்பு கிடையாது, ஆனா அதனுடைய நோக்கம் என்னன்றது புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதீத லாபம், பேராசை இல்லையா, காமம், குரோதம், லோபம், மதம், இதெல்லாம் இப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் நம்ம ஒரு புறம் செய்து கொண்டு ஒரு புறம் நம்ம பக்தியில செய்தோம்னா இந்த செயல்கள் எல்லாம் கண்டிப்பா முன்னேற்ற பாதை செல்லாது. அது பகவானுடைய கிருபை. ஓகே, அந்த கிருபையை நாம கேட்டு பெற முடியாது, பகவானே அதை அனுகிரகிச்சால் ஒழிய. இல்ல நாம் இதுலயே உழண்டு விழணும்ன்றதுனாலும் அதுவும் நாம் அந்த நிலையை நாம பார்க்க வேண்டி இருக்கும். ஓகே, மேலும் உண்மையான பக்தன் பகவானுக்கு உண்மையான தொண்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். சோ அங்கே ட்ரூத்ஃபுல்லா இருக்கக்கூடியது. அத்தொண்டு எங்கு எப்படி செய்ய வேண்டும் என்ற வழி பகவானே காட்டுவார். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் டிபெண்ட். அதனால்தான் டிசிஷன் மேக்கிங்ல நாமளே டிசைட் பண்ணோம்னா அதற்கான பலன்களை நாம தான் அனுபவிக்கணும். அது நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும். ஆனா நாம ஆயுத்தமா இருந்து பகவான் பாதையை காட்டுவார் என்ற நம்பிக்கை கொண்டு அந்த செயலில் இருக்கும் பொழுது அந்த பாதையை கண்டிப்பா பகவான் காட்டுவார் இல்லையா? சரணாகதிக்கான 6 நிலைகளை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அனுகூல்யஸ்ய சங்கல்பம், பிரதிகூல்யஸ்ய வர்ஜிதம் படிச்சிருக்கோம் இல்லையா? பகவானுக்கு அதாவது பக்தி தொண்டுக்கு எதெல்லாம் அனுகூலமோ அந்த செயல்களை நாம செய்யறோம். பக்தி தொண்டுக்கு எதெல்லாம் அனுகூலமற்ற நிலையோ அதெல்லாம் தவிர்த்து விடுறது. பகவான் நம்மள ரட்சிப்பார் என்ற மனசுல இல்லையா? சோ அவரை தவிர நமக்கு யாருமே இந்த பிரபஞ்சத்துல முதன்மையா நம்மளை ரட்சிக்க கூடியவரும் யாருமே கிடையாது. எந்த சூழ்நிலையுமே அவர் தான் இருப்பார் இல்லையா? மேலும் கிருப்பனா அது என்னது அது வரும், அது நம்மளுடைய சேவைகள் எல்லாமே ஒரு சிம்பிளா வச்சுக்கிறது இல்லையா? ஸோ அதனால
ஹியூமிலியேஷன். ஸோ ஹியூமிலியேஷன் சொல்லும்போது நீங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம இது வந்து நமக்கு ஒரு மான அவமானம் அப்படிலாம் கருதாம, இது இறை தொன்றுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல் அப்படின்னு எண்ணிக்கொண்டு செய்யும் பொழுது அந்த அந்த அப்போ நமக்கு அந்த மனசு வந்து பக்குவத்தை கொடுக்கிறது இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து நம்ம இருக்கு, நம்ம சமர்ப்பணம், இந்த மாயையில சிக்கி கொள்ளாம பௌதிகத்துல வந்து வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை வந்து ஜீரோ அந்த இதுக்கு எடுத்துட்டு வரணும். இருப்பினும் அவன் பகவானும் கொண்டிருந்த தீவிர ஆசை அதிகரிப்பதற்காக பகவான் அந்த அறிவுரை அவருக்கு கூறினார். சோ யாருக்கு? நாரத மகரிஷி சொல்றாரு. இப்போ சத் சேவயாதீர்கயாபி ஜாதாமயி திருடாமதிஹி இத்வாவத்யம் இமம் லோகம் கந்தாமஜ்ஜனதாம் ஹசி. ஒரு சில நாட்களுக்கு மட்டுமே பரபிரம்மத்தின் தொண்டில் ஈடுபடுவதால் பக்தன் ஒருவன் என்னிடம் உறுதியான நிலையான புத்தியை பெறுகிறான். ஸோ இங்கே நாரத மகரிஷிக்கு வந்து ஏன் அப்பொழுதே அந்த பூர்ணத்துவத்தை வந்து பகவான் கொடுக்கவில்லை அப்படின்னா, அவருடைய பக்தி தொண்டு இன்னும் முழுமை அடையவில்லை என்று பொருள். இந்த ப்ராசஸ், அவர் அந்த பாதையில சென்று கொண்டிருக்கிறார், ஆனால் இன்னும் முழுமை அடையவில்லை. அதன் விளைவாக வெறுக்கத்தக்க பௌதிக உலகங்களை கைவிட்ட பின் பக்தன் ஆன்மீக உலகுக்கு சென்று எனது சகாக்களில் ஒருவனாக மாறிவிடுகின்றான். இது வந்து பகவான் வந்து யாருக்கு சொல்றது? நாரத மகரிஷிக்கு இல்லையா? பரபிரம்மத்திற்கு செய்யும் தொண்டு உண்மையான ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ், அண்டர் த கைடன்ஸ். ஆல்ரெடி அவருக்கு அந்த கைடன்ஸ் வந்து அவங்க தீட்சை கொடுத்த அந்த குரு வந்து சொல்லி கொடுத்துட்டு போனார். அதனால அதை அவ்வாறே அவர் வந்து பின்பற்றினார். பூரண முழுமுதற் கடவுளுக்கு செய்யும் தொண்டாகும். இத்தகைய குரு பகவானுக்கும் சீடனுக்கும் இடையில் உள்ள கண்ணாடியை போன்றவர் ஆவார். இஸ் பிட்வீன். அவர்தான் இணைப்பு, அவர்தான் நமக்கு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து ஸ்திரப்படுத்தி கொடுப்பவர் தான் வந்து குரு. பக்குவமடையாத புதிய பக்தன் தற்போதுள்ள அவனது குறையுடைய பௌதீக புலன்களின் வலிமையால் பரமபுருஷ பகவானை அணுகும் திறமையற்றவனாக இருக்கின்றான். 100% இல்லையா? ஏன்னா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து அவ்வளோ சஃபிஷியன்ட் கிடையாது. அவன் அதிகமான தொண்டு புரிந்திருந்தால் அதற்கேற்றவாறு அவனுடைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆற்றல் வந்து அதிகரித்திருக்கும். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? நம்முடைய பக்குவ நிலை தான் அது வெளிப்படும் இல்லையா? ஒருத்தர் அதிகமான ஆன்மீகத்துல வந்து திளைத்தின்றிருக்காருனாக்கா அவருடைய பக்குவ நிலையை கொண்டுதான் நாம புரிஞ்சுக்க முடியும். சோ அப்போ நாம எல்லாருமே பக்குவமற்ற இல்ல, பிரஜல்பா, அத்தி ஆகாரா இல்லையா? சோ இந்த மாதிரி வந்து அசசங்க தியாகம் இல்லாம இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து நம்முடைய பக்தி வந்து பூரணம் பெறவில்லை அப்படிங்கறத வந்து நம்மளே வந்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாமே வேத சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு, ஆச்சாரியாவும் நமக்கு எடுத்துரைச்சு போயிருக்கார். அதை படிக்கும் பொழுது நாம நம்முடைய குவாலிஃபிகேஷன் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கோன்றத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே. மேலும் வந்து எனவே தான் ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பயிற்றுவிக்கப்படுகிறான். இத்தகைய பயிற்சி சில நாட்களுக்கு மட்டுமே அவன் பெற்றிருந்தாலும் இதனால் புதிய பக்தன் பக்தி தொண்டில் அறிவை பெறுகின்றான். ஒன்லி திங் அவனுடைய சமர்ப்பணம் குருவின் இடத்துல இருக்கணும். நம்ம ஸ்ரீல பிரபுபாதரோட ஹார்ட்லி 10-15 வாட்டி தான் பார்த்திருப்பார் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது, அவருடைய குருவை சந்திச்சது இல்லையா? ஆனாலும் அவர் இவ்வளவு பெரிய சாதனை செய்யக்கூடிய அந்த நிலைக்கு எவ்வாறு அவர் சென்றாருன்னா அவருடைய சமர்ப்பணம் அவருடைய குருவினுடைய திருவடிகள்ல, அதனால அவரால் செய்ய முடிஞ்சது. அந்த ஒரு சமர்ப்பணத்தை தான் நாம வளர்த்துக்கணும். இது நிரந்தரமான பௌதிக வாழ்விலிருந்து அவனை விடுவித்து முடிவாக ஆன்மீக உலகிற்கு அவனை உயர்த்தி விடுகிறது. பர்மனண்டா மேல் உலகத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பை அது ஏற்படுத்தி கொடுக்கிறது. சோ அங்கு அவன் பகவானின் முக்தி பெற்ற சகாக்களுள் ஒருவனாக இருக்கின்றான். சோ அங்கே இருந்து தொண்டு புரிகின்றான். மதிர் மயி நிவேத்யேயம் நா விபத்யேத கர்ஷிசித் கர்ஹிஷித் பிரஜா சர்க்க நிரோதே அபி சம்ஸ்ருதி சத் சாமத் அனுகிரகாத். சோ எனது பக்தியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அறிவு எந்த நேரத்திலும் அழிக்கப்படும். இது ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸ். இது அதாவது இன்டெலிஜென்ஸ் which has been utilized in the devotional service will never be vanquished. ஓகே. அப்படின்னா பகவானுடைய திருத்தொண்டுல நாம செயல்படுவதற்கான புத்தியை வந்து பகவான் தான் கொடுக்கிறார், வேற யாரும் கொடுக்கறது கிடையாது. ஓகே. அந்த புத்தி எப்பொழுதுமே நிலை பெற்றிருக்கும், அதை யாராலுமே அழிக்க முடியாதுன்னு சொல்றார்.
சிருஷ்டி மற்றும் அழிவு காலங்களில் கூட என் கருணையால் உனது நினைவாற்றல் தொடர்ந்திருக்கும். இந்த வரத்தையும் கொடுத்திருக்கார் இல்லையா? ஏன்னா இந்த வரம் எதற்கு இங்க சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த சிறு பிள்ளையா இருந்த காலகட்டத்துல பிரம்மாவுடைய பகல் பொழுது முடிவடையக்கூடிய காலம். அப்புறம் பிரம்மா வந்து இங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அனைவரையுமே வந்து எடுத்து வந்து பகவானுடைய இதுல போயிட்டு he will enter actually, அவருடைய இதுக்குள்ள நுழைவார். ஆக்சுவலி அந்த இரவு பொழுது டிவஸ்டேஷனா இருக்கும். ஸோ அதனால அவருடைய பகல் போய் இரவு அந்த முடிஞ்ச பிறகு மீண்டும் வந்து பகல் வந்தாதான் இல்லையா? அந்த எவ்வளவு ஆண்டுகள் வருது, அது நம்முடைய புவி கணக்கு பிரகாரம் பார்க்கும் பொழுது நம்ம அது வந்து 14,000 அதாவது 4,32 சம்திங் இயர்ஸ் ஏதோ வருது அது. ஸோ ஒரு நாளுக்கு வந்து இவ்வளவு ஆண்டு காலங்கள் இருக்கு. ஆக்சுவலி அது கால்குலேட் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரியும் பிரம்மாவுடைய ஆயுட்காலம் என்ன, 311.11 ட்ரில்லியன் 404 ட்ரில்லியன் இயர்ஸ் இல்லையா? ஸோ இதை வந்து நாம 100 ஆண்டுகள்ல வந்து நம்ம டிவைட் பண்ணோம்னாக்கா ஒரு ஆண்டுக்கு கிடைக்கும். அதன் பிறகு நாம அதை ஒரு நாளைக்கு எடுத்துட்டு வரணும் இல்லையா? ஒரு ஆண்டுக்கு எத்தனை ஹவர்ஸ் அப்படிங்கறத நம்முடைய புவி கணக்கு பிரகாரம் அதை வந்து நம்ம ஒரு மாதத்திற்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு எடுத்துட்டு வரும்பொழுது எத்தனை லட்சம் ஆண்டுகள் என்றதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஓகே, அத்தனை பீரியட் வரைக்குமே வந்து எதுவுமே இருக்காது, இந்த இடத்துல படைப்பு இருக்காது இல்லையா? இரவு வரும்போது பிரம்மா தூங்குவார், அவர் எங்க படைக்க போறார்? மறுபடியும் அவர் பகல் பொழுது வந்த பிறகுதான் அவர் வந்து படைக்கும் தொழிலே செய்வார் ஆக்சுவலி. ஓகே, பரமபுருஷ பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டு ஒருபொழுதும் வீணாவது கிடையாது. பரமபுருஷர் நித்தியமானவர் என்பதால் அவரது தொண்டிலோ அல்லது அவருக்கு சம்பந்தம் உள்ள வேறு எதிலோ உபயோகப்படுத்தப்படும் அறிவு நிரந்தரமானதாகும். அது எப்பவுமே வந்து நம்மளை விட்டு போகாது. பிறவிதோறும் பரமபுருஷருக்கு செய்யும் இத்தகைய பக்தி தொண்டு திரட்டப்பட்டு பக்தன் முழு பக்குவத்தை அடையும் பொழுது அவனது மொத்த சேவையும் கூட்டப்பட்டு பரமபுருஷ பகவானின் சகவாசத்தில் நுழைவதற்கு அவனை வந்து தகுதி உள்ளவனாக ஆக்குகிறது. இவ்வாறு திரட்டப்படும் பகவத் தொண்டு ஒருபொழுதும் அழிந்து விடுவதில்லை. பக்தன் முழு பக்குவத்தை அடையும் வரை அதை அதிகரித்து கொண்டே போகிறது. ஸோ இது இவ்வாறுதான் வந்து நாரத மகரிஷி வந்து அவருடைய பக்தி அளவை வந்து மேம்படுத்திட்டே போறார் இல்லையா? எத்தனையோ இடங்களெல்லாம் கடந்து வந்தார், ஆனாலும் பௌதிகத்தின் தரப்பில் அவர் ஈர்க்கப்படவில்லை. அங்கேயே அவர் ரெனவுன்சேஷன். ஸோ நம்ம ஆல்ரெடி படிச்ச மாதிரி ஒண்ணு வந்து அவருடைய விப்ரலம்ப பாவம், பகவான் அவருக்கு தரிசனம் கொடுத்து ஒரு சனத்துல போன பிறகு அந்த பிரிவினுடைய ஏக்கம், மேலும் வந்து இறைவன் மீது இருந்த அன்பு வந்து அவருக்கு அதிகரிக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம பகவான் என்ற அந்த பதத்திற்கே வந்து 6 ஐஸ்வர்யங்கள் பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அதுல துறவரத்திலுமே பகவான் தான் ஹையஸ்ட் இல்லையா? துறவரத்திலுமே வந்து பகவான் தான் ஹையஸ்ட் ஆக்சுவலி. ஸோ அதாவது அவர் ஏன் அப்படி எல்லாத்தையுமே அது அவருடைய பண்பு அந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்றார். அதாவது இஸ் கட் ஷார்ட்டிங், இந்த பௌதிக பந்தத்துல இருந்து கட் அண்ட் ரைட்டாவே வந்து கட் பண்ணணும் இல்லையா? அப்பதான் நம்ம பக்தியில வந்து முழுமையா போகும். இங்க அட்டாச்மெண்ட் வச்சுட்டே இருந்தோம்னாக்கா நம்ம வந்து பௌதீகத்துல அதாவது பௌதீகத்துல பக்குவம் அடையலைன்னா ஆன்மீகத்துல நம்மளால பக்குவம் அடைய முடியாது இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலை வந்து இப்ப கொடுத்து இன்னும் நீ வந்து ஏங்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து பகவான் வந்து கொடுக்கிறார். ஏதாவத் உத்போபரம் பரராம தன்மஹத் பூதம் நபோலிங்கம் அலிங்கம் ஈஸ்வரம் அஹம்சா தஸ்மை மகதாமஹீயசே சிஷன அவநாமம் விததே அனுகம்பிதஹ. அதாவது பிறகு ஒலி வடிவமானவரும், இப்ப சப்தத்துல தான் பேசிட்டு இருக்கார், கண்களுக்கு காணப்படாதவரும் ஆனால் மிகவும் அற்புதமானோருமான பரம அதிகாரி பேசுவதை நிறுத்தி கொண்டார். ஸோ இவ்வளவும் சொல்லிட்டு அதாவது நினைவாற்றல் இங்க அவருக்கு கொடுத்திருக்கார். இப்ப இந்த சிறு பிள்ளையாக இருந்த அந்த அந்த சமயத்துல நிகழ்ந்த நிகழ்வுகள் அனைத்துமே உனக்கு கண்டிப்பாக ஞாபகத்துல இருக்கும் அப்படின்னா, இந்த வரத்துல இருந்து நமக்கு என்ன தெரியறது? நாரத மகரிஷி வந்து ஆல்ரெடி வந்து அந்த பக்தியில வந்து கிளைத்திருந்ததால அவருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக நிலையை காண்கிறது. ஓகே, அந்த உடல் வந்து தெய்வீக நிலையை காண்கிறது. இந்த ஸ்தூல உடலே வந்து அவருக்கு வந்து தெய்வீக நிலையை கொடுக்கிறது. ஸோ அதுதான் இந்த இடத்துல உத்தரவாதமா சொல்லப்படுறது ஆக்சுவலி. ஸோ நாம நாரத மகரிஷினுடைய
செயல்ல இருந்து நாம வந்து என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு குரூப் ஆக்டிவிட்டி நம்ம பண்ணலாம் கொஞ்ச நேரத்துல. ஓகே. பரமபுருஷ பகவான் காணப்படவில்லை, ஆனால் அவரது குரல் மட்டும்தான் ஒலித்தது என்பதில் எந்த வேறுபாடும் கிடையாது இல்லையா? அவருடைய ரூபம், அவருடைய நாமம், எப்படி அவருடைய செயல்பாடுகள், அவருடைய லீலைகளுக்கு எந்த வித்தியாசம் இல்லையோ, அங்கே அவர் செய்த அந்த செயல்பாடு என்னது? பேசுதல் என்னக்கூடிய செயற்பாடு இல்லையா? அவருடைய ரூபத்தை எவ்வாறு தரிசனம் பெற்ற போது ஆனந்தம் கொண்டாரோ, அதே ஆனந்தத்தை வந்து நாரத மகரிஷி சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகளை கேட்டு ஆனந்தம் கொள்கிறார். சோ பரமபுருஷர் அவரது சுவாசத்தினால் 4 வேதங்களை உண்டாக்கினார் இல்லையா? 4 வேதாஸ் அங்கே வந்தது. அவர் வேதங்களின் தெய்வீக ஒளியின் வாயிலாக காணவும் உணரவும் படுகிறார். சோ வேதங்கள் வழியாக நாம் யாரை புரிஞ்சுக்கிறோம்? நம்ம சர்வஸ்ய சாகம் இது சந்நிவிஷ்டோ இல்லையா? மத் ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச வேதைச்ச சர்வைர் அகமேவ வேத்யோ, அங்கே சொல்லிட்டார் பகவான் இல்லையா? அவரை உணர்வதற்கு தான் வேதங்களே தவிர, வேதங்களை படிச்சு நாம இந்த இடத்துல நம்மளுடைய பௌதிக லாபத்தை வந்து அடைவதற்கு கிடையாது. உண்மையிலே வேத ஞானத்தை வந்து நாம அடைவதற்காகத்தான் வேதங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த வேதங்களை படிச்சு நாம யாரை பத்தி புரிஞ்சுக்கணும்? வேதங்களை படித்த அந்த எம்பெருமானை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் அவ்வாறு நாம் அவரை பற்றி உணர்ந்தறியும் பொழுது நாம எந்த நிலையை அடைகிறோம்? இறைநிலையை அடைகின்றோம். சோ அதனால மீண்டும் பகவானிடத்தில் வந்து சேருவதற்கான வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தப்படுகிறது. அதுதான் உண்மையான நோக்கம். ஆனா நாம இங்க என்ன பண்றோம்? பலன் கருதும் செயல்களுக்காக அதை நாம உபயோகப்படுத்துறோம். சோ அதாவது தெய்வீகமான ஓசையை விடாப்பிடியாக ஜெபித்தால் பகவானை காணவும் கேட்கவும் முடியும் என்பது இதன் முடிவாகும். அப்படின்னா பகவானுடைய புனித நாமங்களை பற்றி நாம புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. பகவான் மாதாஜி எப்படி மாதாஜி காணவும்னு வராங்க? கண்ணுல தெரியாதே ஒளி உங்களுக்கு? அதாவது ம். கண்ணால மட்டும் பார்க்கிறது என்பது பௌதிக தளத்திலிருந்து நோக்குவது. இங்கே சரி. உணர்ந்தறியப்படுவது காதால் பருகுதல்னு நம்ம இதுல படிச்சோம் மாதாஜி, அது மாதிரி காதால பார்க்கவும் முடியும்னு. அதாவது காதால பருகுதல்னு getting படிச்சோம் immersed. மாதாஜி. அதாவது அதுக்குள்ளேயே நம்ம ஆழ்ந்து நம்ம அதுலயே வந்து மூழ்கி விடுதல். ஓகே. ம். அப்ப வந்து நாம நம்முடைய இந்த புலன்கள் எல்லாமே இப்ப கண்ணால என்னால பார்க்க முடியும், காதால என்னால கேட்க முடியும், வாயால பேச முடியும். ஆனா ம். கனவுல வந்து எப்படி இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் பௌதிக தளத்திலே நான் சொல்றேன். கனவுல நிவிஷ்டா வந்து நம்ம நிவிஷ்டான மாதாஜி, நிவிஷ்டான காதால பருகுதல். அதாவது இதெல்லாம் உணர்ந்து கொள்ளுதல் மாதாஜி. இட் இஸ் ஆக்ஷன் ஆஃப் த ரியலைசேஷன் ஆக்சுவல். ஓகே. உணர்ந்தறிதல். ஆனால் நம்ம டைரக்ட் மீனிங் எடுத்துக்க கூடாது. அதுதான் கேட்டேன். உணர்ந்து அறிதல். ஓகே மாதாஜி. உணர்ந்தறிதல் எல்லாமே. ஓகே. சோ ஒளியின் வாயிலாக காணவும் அப்படின்னாக்கா, இப்போ அவருடைய ரூபத்தை கண்டார் யாரு? நாரத மகரிஷி வந்து பகவான ரூபத்தை தரிசனம் பெற்றார். முதல்ல பாத்துட்டாரு இல்ல? ஆமா. இப்ப வந்து காணாம போனதால அவருக்கு அந்த ஏக்கம், அவர் வந்து அவருடைய பக்தி வேதாந்தர்கள் சொல்லி கொடுத்த அந்த பாதையை வந்து எவ்வளவு நிஷ்டை கொண்டு அவர் செய்தாலுமே அதுல வந்து இறைவனை காண முடியல. இப்படி அந்த குழந்தை வந்து ஏங்கறத பார்த்து பகவான் கருணை மூர்த்தி இல்லையா? கருணாமூர்த்தி அவர் என்னை தேடாத, நான் இந்த பிறவில உனக்கு நான் இனிமே காட்சி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கறதுமே பிறகு அவர் வந்து வரங்களையுமே கொடுக்கிறார். உனக்கு இது எல்லாமே வந்து ஞாபகம் இருக்கும் அடுத்தது வந்து அதையுமே கொடுத்தார். நீ என்னுடைய பக்தி தொண்டுல நீ கண்டினியூஸா ஈடுபாடோட செய் அப்படிங்கிறது. அந்த ஞாபக சக்தி கொடுத்ததே அவருக்கு ஒரு பெரிய ஒரு பழைய பிறவியில செஞ்ச பக்தி தொண்டு எல்லாமே இப்ப வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுது. அவர் முந்தைய ஜென்மத்துல செய்த அந்த அவருக்கு ஞாபகம் கொடுக்கிறேன்றதையுமே சொல்லிட்டார். பகவான் அருள் பாலிச்சார். அதனாலதான் அது வந்து இப்போ வியாசதேவருக்கு அவர் வந்து எடுத்துரைச்சிருக்கார். ஓகே. அனந்தஸ்ய ஹதத்ரப படன் குய்யானி பத்ராணி கிருதானி சாஸ்மரன் காம் பர்யடம் துஷ்டமனா கதா சுப்ருஹ காலம் பிரீதீக்ஷன் விமோத விமஸ்தரஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீனே வரல மாதாஜி. அப்படியா? ஆமா, நீங்க ஸ்கிரீன்ல வந்து பிபிடி தான் வச்சிருக்கீங்க. ஓ, இவ்வளவு நேரம் வரவே இல்லையா? இப்ப வருதா? இப்பவும் பிபிடி தான் வருது மாதாஜி. அப்படியா? நாங்கெல்லாம் புக் இருக்கிறதால நாங்க ஒரே
பிக்சர் தான் மாதாஜி. ஒரு நிமிஷம் இரு. ஒரே நிமிஷம். ஓகே, இப்பயும் வரல இல்லையா? வரல மாதாஜி. வரல. ஓகே ஃபைன். சரி. ஐ திங்க் அங்க காட்டுது, அங்க இந்த சிஸ்டம்ல காட்ட மாட்டேங்குது. ஓகே ஃபைன். நான் இங்க அதே பிக்சர் தான் அது. சரி ஓகே. நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க, இந்த தடவை இன்னைக்கு தமிழ்லயே சொல்லிட்டீங்க எல்லாத்தையும். இல்ல நான் தமிழ் இது வச்சுட்டு இருக்கேன் நான். அதனால அப்படியா? ஓகே ஓகே மாதாஜி. நான் அங்க காலையில உங்களுக்கு எடுக்கிறேன் இல்லையா, அங்க அந்த சிஸ்டம்ல ஷேர் ஆகுது, இந்த சிஸ்டம்ல ஷேர் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஓகே ஃபைன். ஒரு நிமிஷம். ஷேர், ஸ்டாப் ஷேர். ஷேர் 26 மாதாஜி. ஷேர் சவுண்ட், ஷேர் வீடியோ, ஷேர். ஒரு நிமிஷம். இந்த டிரான்ஸ்ஜெண்ட் அப்ளிகேஷனை காட்ட மாட்டேங்குது, பிளாங்கா தான் காட்டுது. ஓகே ஃபைன். இது ஸ்கிரீன் ஷேரிங் வராதுன்னு அவங்க சொன்னாங்க. ஓகே மாதாஜி, நாங்க உங்களுக்கு தெரியாது, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சுப்பீங்களேன்னு தான் சொன்னோம் புக் மாதாஜி. இருக்கு மாதாஜி எங்ககிட்ட. புக்கு இருக்கு புக்ல மாதாஜி. பாத்துக்கணும். இல்ல நான் ஐ வில் ஷேர் த இங்கிலீஷ் ஆக்சுவலி. ஃபைன், குட். நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எனக்கு சொல்லியிருக்கணும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது ஸோ இப்போ என்ன பண்றாரு நாரத மகரிஷி வந்து, அப்போ கொஞ்சம் நெஞ்சமா அவருக்கு என்ன இருந்தது, அதாவது இத்தனை பக்தி தொண்டு பண்ணாலுமே மனசுக்குள்ள ஒரு ஓரம் வந்து இந்த புவி, அதாவது இந்த பௌதிகத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு லிட்டில் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் கூட வந்து கிளியர் ஆயிடும் அவருக்கு. பகவான் சொல்லி முடிச்ச பிறகு he will get more satisfied இல்லையா. இப்போ அவருடைய காட்சி கண்ட பிறகு, பகவானை தரிசனம் பெற்ற பிறகு அப்படியே வேணும்னு நினைச்சார் அவர் வந்து இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் வந்து, எஸ் இறைவன் மீது நம்ம அட்டாச்மெண்ட் வளர்த்துக்கணும். ஆனா அந்த காட்சி வந்து இறைவன் வந்து கருணை உள்ளம் கொண்டு அவராக அதை வழங்கினால்தான் காண முடியும். இது பக்குவம் அடைந்தவர்கள். அந்த இடத்திலேயே வந்து அந்த சிறு பிள்ளையா இருந்த நாரத மகரிஷிக்கு இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஏக்கத்துல வந்து அவர் வந்து பக்குவம் அடையாததால அவருடைய பக்தி தொண்டுல வந்து அவர் வந்து முழுமை அடையிறது கிடையாது. ஆனா அதன் பிறகு பகவானுடைய அந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு முழு திருப்தி கொள்கிறார். அவருமே சொல்றார், நீ செய்து கொண்டிருந்த அந்த பக்தி தொண்டை நீ அப்படியே வந்து கண்டினியூ பண்ணு, நீ வந்து பக்குவம் அடைவாய், என்னிடத்தில் வருவாய் அப்படிங்கிறதுமே வந்து கிளியரா சொல்றார். Thus I began chanting the holy name and the fame of the Lord by repeated recitation. மீண்டும் மீண்டும் பகவானுடைய நாமங்களை வந்து சொல்றார், புகழாரங்களை ignoring all the formalities of the material world. கொஞ்சம் நஞ்சம் இருந்த அந்த பௌதிக பண்புகளை கூட எல்லாத்தையுமே என்ன பண்றார், விட்டு. எஸ், அது மாதிரி இறைவனை நினைத்து அவருடைய புனித நாமங்களை வந்து சொல்லி அதுவே வந்து அவருக்கு ஒரு வரமாக அமைய பெறுகிறது. அவ்வாறு அவர் வந்து செய்யும் பொழுது ஐ டிராவல்ட் ஆல் ஓவர் த எர்த், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவர் வந்து சுத்தி இருக்கார். ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் இல்லையா, திருப்திகரமா. ஹம்பிள்னஸ் இல்லையா, ஹம்பிள் என்பது என்னது, இந்த ஒரு பண்பு தான் நம்ம வளர்த்துக்கணும், அன்என்வியஸ் அண்ட் ஹம்பிள்னஸ். நமக்குள்ள வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு பண்பு நமக்கு அடிக்கடி வந்து வரும். அதாவது ஹம்பிள்னஸ் இல்லாத ஒரு பண்பு ஒரு சில இடத்துல வரும், சில இடத்துல பொறாமை என்பதும் வரும். அப்பப்ப தலை தூக்கும். அதை வந்து நாம என்ன பண்ணணும், நல்லா தட்டி வந்து அதை வந்து கீழே வந்து தள்ளி விட்டுறணும். நம்ம அந்த பண்போட நம்ம வந்து கண்டிப்பா ஒட்டிக்கவே கூடாது. ஆக்சுவலி அது நாம வேணும்ட்டு பண்றது கிடையாது, பட் இட் வில் டெவலப் பிகாஸ் ஆஃப் நம்மளுடைய இந்த பௌதிக உலகத்தோடு இருக்கக்கூடிய அந்த தொடர்பினால நமக்கு அந்த பண்பு வந்து அப்பப்போ, ஏன்னா பௌதிகத்தையுமே நம்ம ஆள்கின்றோம் இந்த இடத்துல இல்லையா, செயல்படுத்துகின்றோம். குடும்பம் இருக்கு, வேலை செய்யற இடம் இருக்கு இல்லையா, ஏன் தொண்டு செய்யற இடத்துல கூட நமக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் இல்லையா. ஒரு இருவருக்கு மத்தியில வந்து காமன் அக்ரிமெண்ட், காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வரலன்னா, இப்போ அவங்க செய்யறது நான் தப்பா எடுத்துக்குவேன், நான் செய்யறத வந்து அவங்க கண்டிப்பா தப்பா எடுத்துக்குவாங்க. ஆகுறதா இல்லையா, இஃப் தெர் இஸ் நோ காமன் அண்டர்ஸ்டாண்டிங். இதே ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறவங்க வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவங்க
கால் பண்ணி கூட கேட்க மாட்டாங்க. அவங்க எவாலுவேஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ் மாதாஜி இதனால தான் இப்படி பண்ணியிருப்பாங்க, இந்த பிரபு இப்படி இதனால தான் இப்படி பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத வந்து என்னாலையுமே சொல்ல முடியும். தட் இஸ் ஹவு வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் ஈச் அதர். இப்போ ஒருத்தரை பத்தி நம்ம தவறா புரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும்னாக்கா, நமக்கு வந்து அந்த ஹம்பிள்னஸ் இருக்காது இல்லையா, திருப்தியற்ற நிலை, பொறாமை இல்லையா, இதெல்லாமே பேராசை இதெல்லாம் நமக்கு வரும். பக்தி தொண்டுல வந்து நமக்கு ஆசை இருக்கணும், சேவை பண்ணணும்ன்றது எல்லாமே இருக்கணும். ஆனா அடுத்தவங்களுடைய அட் த காஸ்ட் ஆஃப் சம்ஒன் நம்ம கண்டிப்பா பண்ணவே கூடாது இல்லையா. அந்த மனதனுடைய வேதனை வந்து நமக்கு நம்மள வந்து முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போகாது. ஸோ அதனால பக்தி தொண்டு இட் ஷுட் பி ஆஸ் எ, அதாவது லைக் சோட்னா நை ஜோட்னா. என்னடி பிரபுஜி போன வாரம் லாங்குவேஜ் லீடர்ஸ் மீட்டிங்ல பேசும் பொழுது பி மோர், அதாவது யாரையுமே வந்து நம்ம அப்படியே ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்கோ, இதுதான் அவர் சொன்னார். ஸோ அப்படின்னா வி ஷுட் நாட் ஃபைண்ட் அதாவது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க வந்து நம்மள ஃபால்ட்டா நினைச்சா கூட அதை வந்து நாம தட் இஸ் த ஹோம், எஸ்பெஷலி ஃபார் லாங்குவேஜ் லீடர்ஸ் திஸ் இஸ் த இன்ஸ்ட்ரக்ஷன் கிவன் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து வி நீட் டு பி மோர் ஹம்பிள், மோர் அன்என்வியஸ், மோர் சாட்டிஸ்ஃபைட் இல்லையா. அப்படின்னா ஒரு குழந்தை வந்து தாய்கிட்ட வந்து எப்படி அரவணைத்து கொள்வாலோ அப்படிப்பட்ட அரவணைப்பு வந்து பக்தர்களுக்கு வழங்கணும். ஸோ டீச்சரா இருக்கிறவங்க வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணும் டிவோட்டிஸ் கிட்ட. ஆனா அதே டிவோட்டிஸ்க்கு வந்து ஏதாவது செய்யணும்னா லாங்குவேஜ் லீடரா வந்து கண்டிப்பா வந்து நம்ம அன்பு மட்டும்தான் நம்ம பரிமாற்றமா கொடுக்கணும். அன்பு ஒன்றுதான் நம்மள வந்து அதாவது அன்லிமிட்டடா கொடுக்க முடியும். எதையுமே எதிர்பார்க்காமல் கொடுக்கறது வந்து அன்பு தான். இறைவன் அதை தான் நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நாம என்ன பண்ணணும், பாதுகாப்போட அடுத்தவங்களுக்கும் அதை வந்து விநியோகப்படுத்தணும் இல்லையா. த லைஃப் ஆஃப் எ சின்சியர் டிவோட்டி ஆஃப் த லார்ட் இஸ் தஸ் எக்ஸ்பிளைன்டு. அதாவது நாரத ஒரு சாதாரண ஒரு பக்தருடைய வாழ்க்கை வந்து நாரத மகரிஷினுடைய வாழ்க்கையின் மூலியமா இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் யாரு, பகவானுடைய பக்தர். அப்படிப்பட்ட பக்தர் வந்து ஆஃப்டர் திஸ் இனிஷியேஷன் அதாவது பகவானால வந்து தீட்சையோ இல்ல வந்து அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையா குருவிடத்துல அவர் வந்து தே வில் பிகம் மோர் சீரியஸ் இல்லையா. ஸோ இந்த ஒரு பண்பை தான் நாம் எல்லாருமே வளர்த்துக்கணும். வென் வி ஆர் ஹேவிங் இந்த பக்கம் பௌதீகம், இந்த பக்கம் ஆன்மீகத்திலேயே வந்து நாம பௌதீக கோணத்துல செயல்படுறது இல்லையா, அங்கேயுமே வந்து போட்டி, இதெல்லாமே நம்ம வந்து வி ஷுட் ரெஸ்ட்ரிக்ட், அதெல்லாமே தூரமா தூக்கி போட்டுக்கணும். ஸோ நமக்குன்னு பகவான் இது கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்றுதான். நாம வெறுமனே பகவானுக்கு தொண்டு புரிகின்றோம் என்ற எண்ணத்தை கொண்டு மட்டும் நாம் செயல்பட்டோம் என்றால் அங்கே காமம் இருக்காது, குரோதம் இருக்காது, லோபம் இருக்காது, மோகம் இருக்காது, மதம் இருக்காது, மக்ஷரம் இருக்காது. இந்த 6 பண்புகளுமே போயிடும். ஆனா நாம ஒருத்தருக்காக தான் இந்த சேவை செய்யறோம். இப்ப நான் நினைக்கிறேன் அண்டர் த டீம் ஆஃப் NND பிரபுஜி இல்லையா. NND பிரபுஜி இஸ் த டெம்பிள் பிரசிடென்ட் இல்லையா. அவரால வந்து இந்த ஆலயம் வந்து அவருடைய தலைமையின் கீழே தான் இந்த ஆலயம் எத்தனையோ பேருடைய நல்ல ஆசிகள் இல்லையா, கருணையால வந்து பகவானுடைய கிருபை கொண்டு அவர் இதை வந்து செய்து முடித்தார் இல்லையா. சோ அப்படி இருக்கும் பொழுது எண்ணற்ற பக்தர்கள், இத்தனை பேருல கிடையாது, அன்லிமிட்டட். ஆனாலும் அவர் அவ்வளவு ஹம்பிள், இதெல்லாமே இருக்கு. ஸோ வென் வி ஆர் அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து ஏற்று நடக்க வேண்டியதுதான் இந்த லாங்குவேஜ் லீடர்ஸ்க்கு இருக்கக்கூடிய கடமை இல்லையா. அங்கே வந்து நம்ம we cannot question, cross questions வந்து கண்டிப்பா பண்ணக்கூடாது. அப்படின்னா that means we are not having the faith அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கணும். அவருடைய வார்த்தைகள் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவருடைய சொல்லக்கூடிய செயல்களுமே நாம அவ்வாறே எடுத்துக்கொண்டு செய்வோம். இந்த 4-5 வருடங்கள்ல நான் so many டைனமிக் சுச்சுவேஷன்ஸ் நான் பார்த்திருக்கேன் NND பிரபுஜியோட. இது ஏன்னா எவ்ரிதிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா எது வெற்றி பெறும், எந்த பாதையில போனா நிறைய பக்தர்கள் வந்து இந்த குழுல சேருவாங்க, நிறைய பேர் வந்து இந்த அசோசியேஷன்ல இருப்பாங்க அப்படிங்கறது எல்லாமே நிறைய ட்ரையல்ஸ் பண்ணியிருக்காரு பிரபுஜி. அந்த சமயத்துல எல்லாருமே எல்லா லாங்குவேஜ் லீடர்ஸுமே வந்து they will have அந்த ஒற்றுமையா வந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கும். அப்படி ஏதாவது சொல்லணும்னா கூட we'll always put it as a humble submission-ஆ வந்து பிரபுஜி கேன் பி டேக் இட் அப் லைக் திஸ் அப்படின்ற அந்த சொல்லக்கூடிய எல்லா லாங்குவேஜ் லீடர்ஸுமே இப்படிதான் எடுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த பணிவு என்பது அவர்கிட்ட வந்து தட்ஸ் ஒன் திங் வி ஹவ் சீன் ஆக்சுவலி. நான் இது வரைக்குமே இந்த 4-5 years ஜர்னில நிறைய கத்துக்கணும் நம்ம இல்லையா. வி ஹாவ் டு லேர்ன் குட் திங்ஸ் ஃப்ரம் அதர்ஸ். ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் ஃபைண்டிங் நம்ம அடுத்தவங்களுடைய குறைகளை நாம வந்து நோக்கிறத காட்டிலும் ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸை வந்து நாம கண்டிப்பா அக்வயர் பண்ணணும்.
that will help us to sail in the spiritual path. ஓகே, ஸோ என்னுடைய சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். பிஃபோர் கிருஷ்ண கான்சியஸ் இல்லையா, பிஃபோர் கிருஷ்ண கான்சியஸ் ஐ வாஸ் ஒர்க்கிங் இன் ஆர்கனைசேஷன். ஓகே, ஸோ ஆர்கனைசேஷனில் ஐ யூஸ் டு பி வெரி ஹானஸ்ட். ஆனால் அதில் வந்து அதான் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ்னால எத்தனை பேரை நான் ஹர்ட் பண்ணேன்னு எனக்கே தெரியாது. இருக்கிற உண்மை சொல்கிறேன். ஹானஸ்டி இஸ் நாட் த ஒரு பெரிய மகுடம் கிடையாது. ஓகே, ஆனஸ்டியை வந்து எப்படி எடுத்துட்டு போறோன்றது தான் ரொம்ப முக்கியம். வித்தவுட் ஹர்ட்டிங் த பீப்புள், அது ரொம்ப ரொம்ப முக்கியன்றது வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அந்த ஒரு பக்குவத்தை வந்து NND பிரபுஜிக்கிட்டேயும் நான் எவ்ரி ஒன் வி டூ மிஸ்டேக்ஸ் இல்லையா, ஆனா அந்த மிஸ்டேக்ஸை வந்து மிஸ்டேக்காவே நம்ம எடுத்துட்டு இருக்கக்கூடாது. அதை விடுத்துட்டு குட் திங்ஸ் எல்லாமே நாம எடுத்துட்டு போகணும். அப்படிப்பட்ட பண்புகள் எல்லாம் நம்ம வளர்த்தோம். ஆனஸ்டி இஸ் அ குட் குவாலிட்டி தான், நல்ல பண்பு தான். நேர்மையா இருக்கிறது, உண்மையா பேசுறது, இது எல்லாமே குட் குவாலிட்டிஸ் தான். ஆனா அதனால எத்தனை பேருக்கு நன்மை விளையும் இல்லையா? ஸோ அது எல்லாமே நம்ம தெரிஞ்சு நான் கடந்து வந்த பாதை. ஈவன் இன் ரிலேஷன்ஷிப் ஆல்சோ ஐ ஹவ் சீன். ஸோ தே நோ மீ. ஆனாலுமே வந்து அதனால எத்தனை பேர் நம்ம மனசை வருத்தப்பட்டிருக்கோம் இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கு நான் ரொம்பவுமே அனலைஸ் பண்றேன் நான். அதனால நேர்மையாக இருப்பது வந்து நன்மையான ஒரு இதுதான். ஆனா அது அடுத்தவங்களுக்கு பாதகமாக இருக்கும் பட்சத்தில் அது நேர்மை என்று நாம சொல்லி நாம என்ன பண்றோம்? we are doing a blunder mistake actually. ஓகே, ஐ கேன் ஸ்பீக் ஓப்பன்லி. எஸ், அது எல்லாமே நல்ல பண்புகள் தான். ஆனா அது எந்த இடத்துல எப்படி நாம வந்து எடுத்துட்டு போறோன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, தட் ஐ கேம் டு நோ. இது தவறு என்பதை வந்து ஆஃப்டர் கம்மிங் டு கிருஷ்ண கான்சியஸ் வந்த பிறகு எனக்கு புரிய வந்தது. பிஃபோர் கிருஷ்ண கான்சியஸ் ஆல்சோ ஐ ஹேட் என்னுடைய மென்டர் கூட அதை சொன்னார். நீ இன்னைக்கு உன்னுடைய இந்த ஜாப்ல வந்து நீ முன்னேற்றம் அடையாததற்கு காரணம் என்னுடைய கெரியர்ல ஐ ஹவ் நெவர் பீன் சக்சஸ்ஃபுல். ஓகே, ஐ ஹவ் நெவர் பீன் சக்சஸ்ஃபுல் ஜஸ்ட் பிகாஸ் ஐ எம் பீயிங் ஹானஸ்ட் அண்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறது ரொம்ப ரொம்ப இப்போ தேவையில்லைனா. அதனால நம்ம அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் வந்து இட் இஸ் நாட் அட் ஆல் ரிக்வயர்ட். ஆக்சுவலி இட்ஸ் நாட் ரிக்வயர்ட் ஒன்லி. அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் வி ஷுட் ஆக்சுவலி குவிட் இட். ஸோ அடுத்தவங்களுக்கு வந்து மனசு வந்து ஹர்ட் பண்ணாம நம்மளால அந்த ஹானஸ்டியை வந்து வெளிப்படுத்த முடியும்னா தட் இஸ் த கிரேட் திங். முடியலையா, யூ டேக் இட் இன் எ டிஃப்ரெண்ட் டீடூர் இட் இல்லையா, வேறு ஒரு பாதையில நம்ம வந்து எடுத்துட்டு போய் அவங்களையும் மனசு நோகடிக்காம அதையுமே அந்த மெயின்டைன் பண்ணி நம்ம எடுத்துட்டு போறதுக்கு வந்து நிறைய கத்துக்கணும். அந்த பக்குவத்தை வந்து இன்னும் நிறைய பாதை இருக்கு போகணும் நான். ஓகே, ஐ ஹாவ் லாங் டிஸ்டன்ஸ் டு டேக் எ ஜர்னி. ஆனாலுமே அந்த மனசை வந்து நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எஸ்பெஷலி வி ஷுட் நாட் ஹர்ட் த வைஷ்ணவாஸ். ஏன்னா இந்த டெம்பிளையும் நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் நான். அதே மாதிரி ஐ திங்க் வடிவதர்சி மாதாஜி ஒன் டைம் ஷி வாஸ் மென்ஷனிங் even though she got hurt நாலும் I don't want to continue this conversation Mataji because I don't want to hurt a Vaishnava. whether அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நபர் வந்து வைஷ்ணவா குவாலிஃபிகேஷன் இருக்கோ இல்லையோ, பட் she treated other devotee also as a Vaishnava. அதனால அடுத்தவங்களை வந்து நாம ஹர்ட் பண்ணவே கூடாதுன்ற ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனை வந்து நாம கத்துக்கணும். அதனால ஹோம் ஆஸ் அ ஹோம் we have to treat everyone equal. எவ்ரிதிங் ஷுட் பி. ஆனா சில சமயங்கள்ல வந்து நாம பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன் எதுக்கு வருதுன்னா, முன்னாடி செய்த அந்த செயல்னால் ஏற்பட்ட விளைவுகள் வந்து நமக்கு பின்னாடி இதை கொடுத்தா என்ன நடக்குமோன்ற ஒரு பயத்தினால்தான். மற்றபடி எந்த ஜட்ஜ்மெண்டலும் கிடையாது யார் மேலேயுமே. ஸோ இப்படி நிறைய அனுபவங்களை வந்து நாட் ஒன்லி கிளாஸ் எடுக்கிற வேலை மட்டும் கிடையாது, ஒரு மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா பீப்புள் மேனேஜ்மெண்ட் வரும்பொழுது நிறைய அடிப்படும். ஓகே, நிறைய நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய அனுபவங்கள் கொடுக்கும். ஆனால் அந்த அனுபவங்களை வந்து நாம் என்ன பண்ணணும், எதெல்லாம் நல்ல பாதையோ அதை எடுத்துட்டு போகணும். நீங்கள் கூட இந்த மாதிரி நிறைய அனுபவங்களை பட்டிருப்பீங்க. பிஃபோர் கிருஷ்ண கான்சியஸ் எப்படி இருந்திருப்பீங்க, ஆஃப்டர் கிருஷ்ண கான்சியஸ் வந்து இன்னும் பொறுமையை வளர்த்துக்கணும். இன்னும் பொறுமை தேவை. இன்னையுமே வந்து சகிச்சுக்கிறக்கூடிய அந்த குணாதிசயம் வரணும் இல்லையா. எப்பயாவது ஒரு முறை நாம் கூட தவறு பண்ணுறோம் இல்லையா, அந்த தவறையுமே நம்ம வந்து ஜீரோ பண்ணி விட்டுறணும். அந்த தவறு கூட நாம வந்து போகவே கூடாது. ஸோ அந்த ஒரு பக்குவத்தை வளர்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதெல்லாமே வந்து நம்மளுடைய பர்சனல் அப்ளிகேஷன். இங்க நாரத மகரிஷியினுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது
அத்தனை சின்ன வயசுல அவருடைய பக்குவத்தை பார்க்கணும் இல்லையா. ஹி ரெஃப்ரைன்ட் ஃப்ரம் எவ்ரி திங், பிரஜல்பா இல்லையா, இது எல்லாமே அவர் வந்து ரெஃப்ரைன் ஆயிட்டார். அந்த குழந்தையில வந்து விளையாடக்கூடிய வயசுல வந்து அவர் அதெல்லாமே வந்து, இன்னொன்னு வந்து எதுவுமே எதிர்பார்க்கல அவர். தட் டைப் ஆஃப் குவாலிட்டிஸ் வி நீட் டு சி இல்லையா. ஒரு பக்தருடைய செயல்பாடுல இருந்து எத்தனை அனுபவங்களை நாம வந்து கத்துக்கணும்ன்றது வந்து இதெல்லாம் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். Such devotees have no desire for material gain. இல்லையா, பௌதிக லாபம். ஸோ தெர் இஸ் நத்திங் இந்த இடத்துல வந்து பதவி, பொசிஷன், இது எல்லாமே வந்து இட்ஸ் நத்திங். ஒரு நாமளும் வந்து எஸ்பெஷலி ஆன்மீகத்துல வரும்பொழுது பதவி என்பது இட்ஸ் நத்திங். அந்த பொசிஷன் வந்து இருந்துட்டா அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை செய்யணும் ஒரு சேவகனாக இருந்து. அப்படிப்பட்ட பாவத்தை தான் வளர்த்துக்கணும். ஆஸ் அ அதாவது ஒரு பதவியில உட்காந்துட்டு நம்ம வந்து ஐ எம் த லீடர்ஷிப்னு சொல்லிட்டு நம்ம ஆன்மீகத்துல கண்டிப்பா சொல்லக்கூடாது. வி நீட் டு ஹேங், அதாவது எல்லோரையுமே அரவணைக்கக்கூடிய அந்த பாவத்தை வளர்த்துக்கணும். ஸோ அந்த இதுதான் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. இப்படி ஒருவரோடு ஒருவர் வந்து நாம இந்த பக்தர்கள் கூட்டத்தோட நாம வந்து இணையும் போது ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுனாக்கா நாமளும் பக்குவம் அடைகிறோம், அடுத்தவங்களுமே வந்து பக்குவம் அடையறதுக்கான மார்க்கமும் அவர்களுக்கு கிடைக்க பெறுகிறது. இவை அனைத்துமே வந்து குரு பரம்பரானுடைய கருணையும் இறைவனுடைய கருணை தான், நத்திங். பகவானுடைய கருணையை கிடைத்தால் வழிய நாம பக்தி பாதையில ஒரு அடி எடுத்து கூட முன்னாடி போக முடியாது. அவருடைய கருணை இருந்தா மட்டும்தான் முன்னாடி போக முடியும். இல்லைன்னா இட் வில் ஸ்டாப் தென் அண்ட் தேர். ஓகே, ஸோ இந்த இடத்துல நாரத மகரிஷிக்கு வந்து பகவானுடைய கருணை வந்து கிடைக்க பெற்றது இல்லையா. இங்கே படிக்கும் பொழுது அவர் இந்த பிரபஞ்சம் எல்லாமே சுற்றி திரிந்தார். மேலும் so that others may also hear the glories of that. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், பகவானுடைய நாமங்களை வந்து பாடினார், பகவானுடைய புகழாரங்களை பாடினார். இந்த ரெண்டு வேலை தான் செய்தார் இல்லையா. ஸோ இந்த ரெண்டு ஃபேக்ட்ஸ் அவருக்கு முன்னாடி நிறைய அவருடைய இந்த புலன்களை ஈர்க்கக்கூடிய பௌதீக செயல்கள் எல்லாமே நிகழ்ந்த வண்ணம் இருந்தாலும் அதையெல்லாம் அவர் வந்து பெரிதாக பொருட்படுத்தவில்லை இல்லையா. திஸ் அவைட்ஸ் தெம் இன் டியூ கோர்ஸ் ஆன் குவிட்டிங் த மெட்டீரியல் பாடி. இப்படி ஓர் இலக்கை மட்டுமே கொண்டிருப்பவர்கள் வந்து இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த பௌதிகத்தை வந்து முழுவதுமாக அவங்க வந்து தொலைக்கக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஸோ இந்த ஸ்தூல உடல் வந்து ஆனது எதனால் ஆனது, ஸ்தூல உடல் எதனால் ஆனது, பௌதிக பஞ்சமகாபூதங்களால் ஆனது இல்லையா. ஸோ ஹி வில் பி லிவிங் தட் மெட்டீரியல். 24 பண்புகள் பௌதீக பண்புகள் அவர் வந்து விலகக்கூடிய அந்த அப்படின்னா திஸ் ஆல் தி சென்சஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பக்குவம் அடையக்கூடிய நிலை வரும். இதே மாதிரி யாருக்கு வந்து சொல்லுங்க, பிரஹலாத் மகாராஜ் இல்லையா. பிரஹலாத் மகாராஜுக்கும் இருக்கு இந்த மாதிரி சில டிவோட்டிஸ்க்கு. இந்த 5 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா துருவ மகாராஜ், அடுத்து வந்து பிரஹலாத் மகாராஜ், நாரத மகரிஷி, இந்த 3 பேருமே நம்ம ஞாபகத்தை வச்சுக்கணும். பிகாஸ் தே ஹாவ் த ஹையஸ்ட் எய்ம் ஆஃப் லைஃப், ஒரே இலக்கு இறைவன் இல்லையா, கோயிங் பேக் டு காட் ஹெட். தே ஆர் நெவர் என்வியஸ் ஆஃப் எனிவன், யாரை பார்த்தும் அவருக்கு பொறாமை என்பது கிடையாது. மேலும் நார் ஆர் தே ப்ரௌட் ஆஃப் பீங் எலிஜிபிள். இப்ப நமக்கு இந்த தகுதி வந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்னைக்குமே அவர் வந்து கர்வப்பட்டு கொண்டதும் கிடையாது. ஸோ ஒருத்தர் வந்து தான் அந்த நிலையை அடைந்து விட்டோம் என்ற உணர்வு வந்தாலே அது வந்து அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. ஓகே, when you are இந்த ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடைய நாம் எந்த இடத்துல வந்து we are lagging என்றதை வந்து நோக்கணும். எந்த பண்புல வந்து நாம வந்து குறையுடையவர்களாக இருக்கிறோம் இல்லையா, அந்த ஒரு இது வந்து நாம நோக்கினால் அதை கரெக்டிவ்னஸா எடுத்துட்டு போவோம். நம்முடைய அடுத்தவர்களுடைய குறைகளை நோக்கிறத விட நம் குறைகளை வந்து நோக்கிறோம். சொல்றது சுலபம்தான், ஆனா செயல்படுத்துறதுக்கு நம்மள நாம பக்குவப்படுத்திட்டு ஒரே நாளா நம்ம பக்குவம் ஆக முடியாது. பட் we need to progress. ஒரு நாள் இல்லாலும் ஒரு நாள் நாம அந்த அப்படிப்பட்ட ஒரு பண்பை நாம அடைவோம். ஸோ அடுத்தவர்களுடைய குறைகளை நாம துச்சமாக எண்ணிக்கொண்டு அவர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு குட் குவாலிட்டி இருந்தாலும் அதை வந்து நாம கருதி அவங்களையுமே வந்து நாம சமநோக்கோட காணக்கூடிய அந்த பக்குவத்தை நாம அடையணும். தேர் ஒன்லி பிஸ்னஸ் வந்து என்னது, இப்படிப்பட்ட பக்குவம் அடைந்தவர்கள் வந்து பகவானுடைய திருத்தொண்டுல மட்டும் ஈடுபடுவாங்க இல்லையா. சவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த இது. ஸோ பகவானுடைய நாமங்கள், ரூபம் இல்லையா, செயல்கள், அவருடைய லீலைகள், இதை பற்றியே அவர்கள் வந்து எடுத்துரைப்பாங்க. ஸோ அக்கார்டிங் டு த பர்சனல் கெப்பாசிட்டி இது இந்த ஒரு பாதையை வந்து எடுத்து செல்றது. ஸோ ஏன் நாரத மகரிஷி வந்து பகவானுடைய திருநாட்டை சேரவில்லை இமீடியட்டா அப்படின்ற ஒரு கொஸ்டின் நமக்கு எல்லாருக்குமே எழும் இல்லையா. பிகாஸ் ஆஃப்டர் டேக்கிங் தர்ஷன், ஆஃப்டர் டேக்கிங் அட்வைஸ், அவர் அந்த பக்குவம் அடைந்த பொழுது அவருடைய உருவம் வந்து
அதாவது ஆன்மீக தன்மையில் வந்து நிலை கொண்டது இல்லையா? அந்த அந்த சிறு பையனாக 5 வயது சிறுவனாக இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அவர் வந்து ஆன்மீக நிலையை அடைந்தார். ஆனாலும் அவர் ஏன் வந்து பகவானுடைய திருநாட்டிற்கு செல்லவில்லை? அதாவது இறைவன் சித்தம் எதுவோ அதை ஏற்றுக்கொண்டு நடக்கணும் அப்படிங்கிற பக்குவத்தை பெற்றவர்கள். இப்ப ஸ்ரீல பிரபுபாதர் ஆல்சோ இன் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் அவர் சொல்லியிருக்கார், பகவானுடைய கிருபை எதுவோ அதை நான் கண்டிப்பா செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு உலகத்துக்கு சென்று அங்கேயும் இதே பிரச்சாரத்தை செய்யணும்ன்றது இறைவனுடைய சித்தமா இருந்தால் நான் அங்கேயும் செல்வேன் அப்படிங்கிறதுமே அவருடைய ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல வந்து சொல்லியிருக்கார். ஓகே, சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கும்பொழுது அங்கே முக்கியத்துவம் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு? இறைவனுடைய தொண்டுக்கு. சோ அதனாலதான் இவர் வந்து இந்த உடலை, அதாவது பௌதீக உடலை விட்டாலும் கூட அந்த சிறு பையனாக இருக்கும் பொழுது பிரளயம் முடியும் பொழுது மீண்டும் வந்து அவர் வந்து அந்த படைக்கும் காலம் வரும் பொழுது, அதாவது பிரம்மாவுடைய பகல் பொழுதாக வரும் பொழுது அவர் வந்து எல்லா இடங்களுக்குமே வந்து பயமின்றி வந்து செல்லக்கூடிய தன்மை, மேலும் அடுத்தவர்களை வந்து நல்ல பாதையில எடுத்துட்டு போகணும், பக்தியை கொடுக்கணும்ன்ற அந்த நல்ல எண்ணம் அவருக்கு உண்டு. அதனால்தான் அவர் வந்து திரிலோக சஞ்சாரியா வந்து மேன் வைகுண்டம் பூலோகம் கூட போறார். சோ அந்த இடங்களுக்கு எல்லாம் சென்று வருகிறார். எத்தனை டிவோட்டிஸ் இல்லையா, மிருகாரி இந்த மாதிரி எல்லாம் நிறைய டிவோட்டிஸ், ஏன் நலகிரீவா, நலகுவேரா இல்லையா, சோ அவங்களுடைய இதெல்லாமே வந்து நல்ல ஒரு பாதை எல்லாமே அவருடைய அருளால் தான். இது ஜஸ்ட் ஃபியூ திங்ஸ் தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. யுதிஷ்டருக்கு கூட அவர் வந்து அறிவுரை கூறுவார். 7வது கேண்டோல வந்து நாரத மகரிஷிக்கும் யுதிஷ்டருக்கு நடுவில், இப்ப வியாசதேவருக்கும் நாரத மகரிஷிக்கு இடையில உரையாடல் இல்லை, இப்படிதான் நம்ம படிச்சுட்டே வரும். சோ அவர் எல்லா இடத்துலயுமே வந்து பக்தியை வந்து வழங்கணும், அதுதான் அவருடைய குறிக்கோள். அதனால்தான் அந்த ஒரு நிலை வந்து அவர் அடைந்தார். சோ ஒவ்வொருத்தருமே வந்து இலக்கு என்பது ஈவன் நம்ம சிக்ஷாஷ்டகத்துல எடுத்துக்கலாம் இல்லையா. கடைசி சிக்ஷாஷ்டகத்துல கடைசியில கடைசி பேராகிராஃப் என்ன சொல்றப்படுகிறது? அதாவது பகவான் வந்து என்னை எப்படி கரடு முரடாக கையாண்டாலும் பரவாயில்லை இல்லையா, ஆனால் என்னுடைய இதெல்லாமே என்னது? பக்தி தொண்டுதான் இல்லையா. ஐ நோ நோவன், எனக்கு யாருமே தெரியாது பகவானை தவிர. He shall remain even if he handles me roughly by his embrace. அதாவது என்னுடைய ஹிருதயமே உடைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலும் அவர்தான் என்னுடைய கதி, அவருடைய திருவடிகள் தான் என்னுடைய கதி இல்லையா. ஹார்ட் புரோக்கன் இல்லையா, நம்ம எதையோ ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு சங்கடத்தை நம்ம வந்து பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு சங்கடத்தை வந்து அது அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இறைவனுடைய கருணையா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை அந்த ஜீவன் அடைகின்றான் என்றால் அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் தான் வந்து மேன்மையான பக்குவம் கூட. அதனால இந்த இடத்துல சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றார், பக்தன் என்ற ரூபத்துல, அவரே சுயம் பகவான் இருந்தாலும் பக்தன் என்ற தோரணையில் அவர் என்னைக்குமே அவர் நான் வந்து கடவுள் என்று என்னைக்கும் சொல்லிக்கல இல்லையா. தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிட்டி இல்லையா. நம்ம ஒருவேளை வந்து நல்ல ஒரு நிலை பக்குவ நிலை அடைந்தாலும் வெளியில நான் பக்குவம் அடைஞ்சிட்டேன்னு பக்குவம் அடைந்த எந்த பக்தனுமே சொல்ல மாட்டான். ஸ்டில் he will find out where I am lagging. அந்த ஒரு நிலை தான். ஈவன் இஃப் he handles me roughly இல்லையா, என்னை வந்து கரடுமுரடா வந்து அவர் வந்து என்னை செயல்படுத்தினாலும் என்னை வந்து கையாண்டாலும் நான் அதை பத்தி வந்து அதாவது ஹிருதயமே உடைந்து போகிற அளவுக்கு கூட ஒரு செயல்ல என்னை வந்து செயல்படுத்தினாலும், ஸோ என் முன்னாடி அவர் வந்து இல்லாம போனாலும் கூட நான் வந்து இவ்வாறே இருக்கணும், பக்தியை வந்து அவர், அதாவது பகவான் ஒருத்தர் தான் எனக்கு இருக்கக்கூடிய துணை என்ற அந்த பக்குவத்தை அவர் வந்து நிலைப்படுத்திக்கணும்னு வேண்டிக்கிறார். He is completely free to do anything and everything. அவர் என்னை எவ்வாறு கையாளணும்னு அவர் நினைக்கிறாரோ அவ்வாறே அவர் கையாளுவதற்கு அவருக்கு வந்து ஃப்ரீ வில் அவருக்கு உண்டு. ஸோ ஃபார் ஹி இஸ் ஆல்வேஸ் மை வர்ஷிப்பபிள் லார்ட். ஏன்னா நான் வணங்கக்கூடிய கடவுள். அந்த கடைசி வார்த்தை ரொம்ப முக்கியம், அன்கண்டிஷனலி, எந்த ஒரு கண்டிஷனே இல்லாம இப்படி இருந்தா தான் நான் இப்படி செய்வேன், இப்படி நிபந்தனையும் இன்றி இல்லையா. அந்த ஒரு நிலையை தான் நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இப்ப ஸ்கிரீன் தெரியறதா இங்க உங்களுக்கு? இப்ப தெரியுது மாதாஜி. இப்ப சிக்ஷாஷ்டகம் இருக்கு மாதாஜி. சிக்ஷாஷ்டகம் வந்திருக்கு. சிக்ஷாஷ்டகம் இல்ல, இப்ப நான் இந்த டிரான்சென்ட் அப்ளிகேஷன் தான் ஷேர் பண்ணிருக்கேன். தெரியறதான்னு? தெரியுது மாதாஜி. தமிழ் தெரியறதா? இங்கிலீஷ்ல தான் இருக்கு மாதாஜி. I think that cannot be shared. அங்க ஷேர் பண்ண முடியுது, இங்க முடியல. சரி, ஓகே ஃபைன்.
एवं कृष्णमते ब्रह्मन् नाशक्तस्यात्मलात्मनः कालः प्रादुर्भूत काले तदित्सौधमानि यताः. அதாவது வியாசதேவர் சொல்றார், வியாசதேவரை பார்த்து நாரத மகர்ஷி இன் டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் அவர் சொல்றார், நாரத மகர்ஷி காலம் சென்ற பொழுது நான் முழுவதுமாக கிருஷ்ண உணர்வில் வந்து எப்பொழுதுமே இறைவனை எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலையை அடைந்தேன். எந்த பௌதீக ஈடுபாடு அதன் மீது ஈர்க்கப்படாமல், பீயிங் கம்ப்ளீட்லி ஃப்ரீட் ஃப்ரம் மெட்டீரியல் டெயின்ஸ் மேட் வித் டெத் ஆஸ் லைட்னிங். அதாவது எப்படி அவருடைய மரணம் நிகழ்கின்றது என்றால், ஒரு லைட்னிங்னா என்ன சொல்லுவாங்க, இடி மின்னல், மின்னல் மாதிரி. ஸோ அது நடந்து அதுக்கான ஒரு இது வந்து பிக்சர் வந்து அந்த பிபிடியில வருது. ஒரு நிமிஷம். மாதாஜி அவர் சிறுவனாக இருந்த போதே மரணம் அடைஞ்சாரு மாதாஜி. ஆமா ஆமா, அததான் சொல்றாரு அவர். சோ இந்த மாதிரி ஒரு உடலை அடைகிறார் என்று சொல்கிறார். இது வந்து ராதேஷாம் பிரபுனுடைய அவருடைய கிளாஸ்ல இருந்து எடுத்த பிக்சர் அப்படிங்கறது வந்து பிரான்சைத்தன்ய பிரபு சொல்லியிருக்கார். ஓகே, ஸோ ஐ திங்க் இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் அந்த சிறுவனாக 5 வயது சிறுவனாக, இங்க பாத்தீங்கன்னா ஒரு சிறுவன் அந்த உடலை விட்ட பிறகு அவர் இவ்வாறு ஆகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அப்படின்னா அவருடைய உடல்லே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிவைன் குவாலிட்டிஸோட ஆயிடுறது. அது இந்த ஸ்லோகத்தின் வழியா தான் நாம இங்க புரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அது நம்ம வெட்னஸ்டே நம்ம இதை படிக்கலாம். இன்னைக்கு இதை நம்ம பார்த்துட்டு தென் வில் see. So பிரம்மதேவனுடைய புதல்வர். ஆமா, it will be fully observed in the thought of Krishna. அவ்வாறே பகவானுடைய இதுல வந்து மூழ்கி இருக்கும் பொழுது, ஸோ இந்த இடத்துல வந்து கிருஷ்ண மீன்ஸ் கிளியரன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் டர்ட்ஸ் ஆர் ஆங்கரன்ஸ், அதாவது பௌதீகத்துல அழுக்குகள் அல்லது அதாவது கலங்கள், ஆங்கரிங் சொன்னா ஏக்கம், அந்த ஏக்கம் எல்லாம் இல்லாம பௌதீகத்தின் மீது இருக்கக்கூடிய ஏக்கமோ இல்ல அழுக்கோ இல்லாம அவர் வந்து முழுவதாக வந்து தெய்வீக நிலையை பெறுகிறார். எப்படி ஒரு பணக்காரன் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே வந்து போட்டோம். இப்போ நீங்க ஒரு பெரிய இப்போ டாடா பிர்லா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நம்ம சின்ன சின்ன வீட்டாண்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவங்க வந்து காதுல கண்டிப்பா போட்டுக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய இந்த சின்ன வீட்டுல கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம பெருசாதான் நினைப்போம் இல்லையா? அது போலதான். ஸோ இந்த பௌதீகம் ஆன்மீகம் ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது அவருக்கு வந்து இந்த பௌதீகம் வந்து ஒரு பெட்டி ஸ்மால் மாதிரி தெரியுது அவருக்கு, அதெல்லாம் சின்ன விஷயம். அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை தான் நம்ம எல்லாருமே வளர்த்துக்கணும். ஸோ அவ்வாறு நம்ம வளர்த்துக்கும் பொழுது ஆன்மீகத்துல நம்மளால முன்னேற்ற பாதையை வந்து அடைய முடியும். ஓகே, who is guaranteed to pass on to the kingdom of God where life is eternal இல்லையா? அதாவது நித்தியமாக இருக்கிறது இல்லையா? fully cognizant and blissful, சச்சித் ஆனந்தம் இல்லையா? ஞானத்துல இருக்கிறது, நிலை பெறது, ஆனந்தத்துல இருக்கிறது. அங்க இயற்கையிலே வந்து மேல் உலகத்துல வந்து எந்த அதாவது ஏக்கங்கள் அதெல்லாம் இருக்காது. அங்க வெறுமனையே பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த ஒரு இதுதான் செயல்பட்டு இருக்கும். இங்கதான் நமக்கு இந்த ஏக்கங்கள், அட்டாச்மெண்ட் எல்லாமே இந்த உலகத்துலதான், அங்க எதுவுமே கிடையாது. அதுதான் அறிகுறி, ஆன்மீகத்தினுடைய அறிகுறி. And in due course of time, when a pure devotee is completely prepared, all of a sudden the change of body occurs, which is commonly called as death. அதாவது உடல் மாற்றம் என்பது ஏற்படுகிறது. அப்போ அது மரணம் என்று சொல்லப்படுகிறது. And for the pure devotee, such a change takes place exactly. அப்படி ஒரு தூய பக்தருக்கு வந்து இந்த மரணம் எப்படி இருக்கும்னாக்கா, ஒரு மின்னலை போன்று இருக்கும், பிரகாசத்தை வந்து தோற்றுவிக்கும். மரணம் அந்த உடலை விடும் பொழுது அந்த அவருடைய ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மின்னல் போல இருக்கும்ன்றது வந்து சொல்லப்படுகிறது. That is to say, devotee simultaneously changes his material body and develops a spiritual body by the will of the Supreme. இதுதான் நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, ஸோ அதாவது பேரலா சைமல்டேனியஸ்லி இந்த உடலை விட்ட உடனே இமீடியட்டா அவருக்கு வந்து ஒரு ஆன்மீக உடல் வந்து கிடைக்க பெறுகிறது. ஈவன் பிஃபோர் த டெத் a pure devotee has no material affection இல்லையா? ஆன்மீகத்தின் தரப்புல தான் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்குமே ஒழிய பௌதிகத்தின் தரப்புல வந்து ஈடுபாடு கிடையாது. Due to his body being spiritualized like red hot iron in contact with fire இல்லையா? இப்போ நம்ம இரும்பு என்ன பண்றோம், காய்ச்சறோம் இல்லையா? அதை வந்து ஒரு இரும்பு கம்பி இருக்கு, அதை வந்து வளைக்கணும்னா நான் என்ன பண்ணுவோம், நம்ம நெருப்புலதான் காய்ச்சுவோம். அந்த காய்ச்சும் போது அந்த நெருப்பும் ரெட் கலர்ல தான் இருக்கும், அந்த இரும்பு கம்பியுமே ரெட் கலர்ல தான் இருக்கும்.
நெருப்புக்கும் அந்த இரும்பு கம்பிக்கும் எந்த வித்தியாசமே தெரியாது. பார்த்திருக்குமா? பார்த்திருக்குமா? ஹரே கிருஷ்ணா. பார்த்திருக்கோம் மாதாஜி. கொல்ல நுழையில பார்த்திருக்கோம் இருக்கும் அது மாதாஜி. மாதிரி இருக்கும், பார்த்திருக்கோம் மாதாஜி. பார்த்திருக்கீங்க இல்லையா? இதை நான் எப்ப பார்த்திருக்கேனாக்கா, இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஸ்மித் ஷாப்னு அந்த இரும்பு கம்பியை வந்து யூ ஷேப்ல வளைக்கணும் அப்படிலாம் வந்து ஒரு இது இருக்கு, லேப் இருக்கு. ஸோ அதை வந்து எடுத்துட்டு போயிட்டு அந்த நெருப்புல வந்து வைக்கணும் அந்த இரும்பு கம்பியை. அதை நாமளே வந்து சம்மட்டி எடுத்து போட்டு அடிச்சு அது இத்தனை இன்ச்சில் வந்து வளைக்கணும்ன்றது எல்லாமே இருக்கும். ஸோ அதுவே வந்து எக்ஸாம். ஸோ இன்ஜினியரிங்ல ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஸோ அது அப்போ நான் பார்த்துருக்கேன். ஸோ இரும்பு வந்து எரியும் பொழுது தகதகன்னு நெருப்புல அதுவுமே வந்து தகதகன்னு தெரியும். அந்த இந்த இரும்புக்கும் நெருப்புக்கும் வித்தியாசமே தெரியாம அந்த இரும்பே நெருப்பா மாறிடும். அது மாதிரிதான். ஸோ அதனால வந்து இந்த பக்தனுடைய நிலையும் அது போன்றதுதான். ஸோ என்ன அவனாக்க இந்த பௌதிகத்துல வந்து எதுவுமே வந்து ஈடுபாடு இருக்காது, வெறுமனே வந்து ஆன்மீக நிலையில வந்து இருப்பான். அதுதான் प्रायुज्यामने महीतां सुद्धां भागवतां तनुम् आरब्धा कर्म निर्वाणो ஞாபதத் பாஞ்ச பௌத்திகாக இல்லையா? ஹேவிங் பீன் அவார்டட் a transcendent body, அவருக்கு அப்போ தெய்வீகம் அதாவது ஸ்பிரிச்சுவல் பாடி வந்தாச்சு. பிஃபிட்டிங் அண்ட் அசோசியேட், அதாவது பகவானுக்கு ஒரு தொண்டனாக. ஐ குவிட் த பாடி, இந்த உடலை விட்டுட்டார், இந்த பஞ்சமகாபூதங்களான இந்த உடலை வந்து விட்டுறார். அண்ட் தஸ் ஆல் அக்வைர்ட் ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் ஒர்க் ஸ்டாப், அதாவது இங்க பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த கர்மங்கள்ல இருந்து நான் வந்து நிறுத்தப்பட்டேன் அப்படின்னா இந்த உலகத்தை விட்டு அவர் வந்து அந்த சிறு குழந்தையா இருக்கக்கூடிய அந்த ரூபத்துல இருந்து அவர் வந்து வெளியேறுகிறார் என்று பொருள். ஆக்சுவலி இன்ஃபார்ம்ட் பை த பர்சனாலிட்டி ஆஃப் காடெட் தட் அதாவது அவர் ஆன்மீகத்துல இருந்ததுனால அவருக்கு இந்த கர்ம பலனும் இதோட போயிடுச்சா மாதாஜி? ஆன்மீகத்துல இருந்ததுன்ட்டு இல்ல, அவர் முழுவதுமாக பௌதிகத்துல இருந்து தன்னை விலக்கி வெறுமனே ஆன்மீகத்தை வந்து மேன்மையாக கருதி அத்தகைய செயலில் அவர் ஈடுபட்டதால இல்லையா, பக்தி வந்து பூரணம் பெற்று அவர் பக்குவம் அடைந்து இல்லையா இறைநிலையை அடைகிறார். அப்ப ஆன்மீக உடலை அவர் பெறுகிறார். அதுதான் வந்து மின்னலாக தோன்றியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் அந்த உடலை விடும்பொழுது மின்னலாக தோன்றி நான் என்னான ஒரு ஆன்மீக உடலை பெற்றேன் என்று சொல்கிறார். சோ இந்த பௌதிக உடல்ல இருக்க வெளிச்சம் ரெண்டும் வந்து மின்னல் பிரகாசம், மின்னல் என்று தான் சொல்றாங்க. லைட்னிங்னாலே நம்ம மின்னல் தான் சொல்லுவோம். மாதாஜி மின்னல் தான் பளிச்சுன்னு வந்துட்டு மாறுது. அது போலதான் அவர் வந்து இந்த உடலை விட்டு அந்த ஆன்மீக உடலை பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. இது அவரே சொல்லிட்டு இருக்கார். ஏன்னா ஆல்ரெடி பகவான் அவருக்கு வந்து வரத்தையும் கொடுத்திருக்கார். நீ இந்த குழந்தையா இருக்கக்கூடிய இந்த உடல்ல இருக்கும் பொழுது நிகழ்ந்த நிகழ்வுகள் எல்லாமே உனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறதுமே சொல்றார். ஓகே, சோ அந்த ஒரு ஞாபக சக்தி இறைவனே வரமாக கொடுத்த பிறகு அவ்வாறே அவரும் வந்து செயல்படுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி அவர் ஸ்தூல உடலை விட்டுட்டாரு மாதாஜி, சூட்சும உடலுமே போயிருச்சு மாதாஜி. ஸ்பிரிச்சுவல் பாடி பக்தியில ஆன்மீகத்துல இருந்ததுனால ஒரு 2 உடலுமே அவருக்கு போயிடுச்சு. ஆன்மீக உடல் இருந்தது மட்டுமால சொல்ல முடியுது இல்லையா மாதாஜி? அவருக்கு ஞாபக சக்தியும் இருக்கு. ஞாபக சக்தி இறைவன் கொடுத்திருக்காரு, கடவுள் முன்னாடியே கொடுத்துட்டாரு. ஆமா, முன்னாடி படிச்சோம் இல்லையா அந்த ஸ்லோகங்கள்ல, இப்ப 2-3 இதுக்கு முன்னாடி படிச்சோம். ஆமா. சோ அவருடைய நினைவு வந்து மெட்டீரியல் பாடி தான் அவர் விட்டு போனாரு வழியா, ஆனா 24ல இருக்கு மாதிரி. சோ டிரான்ஸ்ஜெண்டர் தெய்வீகமான உடல் வந்து இந்த பௌதிகத்தினால் ஈர்க்கப்படக்கூடிய அந்த செயல்கள்ல வந்து ஈர்க்கப்படாது. ஓகே, so 3 primary called eternity, freedom and freedom from material modes, freedom from reactions இல்லையா? அதாவது எட்டர்னிட்டினா நித்திய தன்மை, பௌதீக குணாதிசயங்கள்ல இருந்து விடுபட்ட தன்மை, மேலும் வந்து இந்த பலன் கருதும் செயல்களுடைய விளைவுகள் கர்ம பலன்ல இருந்தும் அவர் வந்து விடுதலை பெறுகிறார். ஸோ இந்த பௌதிக உடலை விட்ட பிறகு அவர் ஆன்மீக உடலை பெற்ற பொழுது இந்த 3 நிலைகள்ல இருந்து அவருக்கு விடுதலை. ஒண்ணு வந்து 3 பிரைமரி டிரான்ஸ்ஜெண்டல் குவாலிட்டிஸ் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? முதன்மையான 3 தெய்வீகமான இயல்புகள் எது? நித்திய தன்மை அப்படின்னா வெறுமனே அந்த ஆன்ம நிலை இல்லையா? 2வது வந்து எதுல இருந்து அவர் வந்து விடுதலை அடைந்தார்? பௌதீக, அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில சென்று விடுகிறார், அது செகண்ட். அதுக்கப்புறம் வந்து கர்ம பலன்கள்ல இருந்து அவருக்கு வந்து விடுதலை அப்படின்னா
அவர் எந்த பேட் கர்மமுமே நம்ம பெண்டிங் இல்லை. அந்த பேலன்ஸ் எல்லாமே இறைவனுடைய கருணையால அவர் வந்து தீர்த்து விட்டார். அவருக்கு எப்படி அந்த கர்ம பலன் வந்தது? அதுக்கு முந்தைய பிறவில அவர் வந்து கந்தர்வனாக இருந்து செய்த பாவத்தினுடைய விளைவால தான் அந்த கர்ம பலனும் வந்தது. இந்த சிறு பிராயத்துல அவர் எதுவும் தவறு செய்யல. ஆனா அதுக்கு முந்தைய ஜென்மத்தினுடைய இது வந்து அதை அவர் கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும் இல்லையா? அதுல இருந்துமே அவர் வந்து விடுதலை பெறுகிறார். ஓகே. மேலும் the material body is always afflicted with the lack of 3 qualities. A devotee, அதாவது மேல இருக்கக்கூடியது இது மூணுமே வந்து நமக்கு கிடையாது. நம்ம எது வரைக்கும் பௌதிக உடல்ல இருக்கிறோமோ இந்த மூணுமே நமக்கு இருக்காது. நித்திய தன்மை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்துல நாம செயல்பட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு தான் இப்ப இந்த இடத்துல செயல்பட்டு இருக்கும். இந்த மூணுத்திலுமே நாம எது வரைக்கும் நமக்கு ஸ்தூல உடல் இந்த பஞ்சமகா பூதங்களால் ஆனது இருக்கோ அது வரைக்குமே நாம இன்னும் கர்ம பலனை அனுபவிச்சுட்டு தான் இருப்போம்னு அர்த்தம். அதனால நாம ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்தும் ப்ளீஸ் மாதாஜி அந்த முதல் இது மட்டும் சொல்லுங்க மாதாஜி. எது 3 மாதாஜி? குணங்களுக்கு விடுபடணும், கர்ம பலன்ல இருந்து விடுதலை அடையணும், முன்னொன்னு முதல் மாதாஜி நித்திய தன்மை. நித்தியத்தன்மை. எஸ். ஓகே. ஆத்மாவுக்கு மட்டும்தான் நித்திய தன்மை, இந்த உடலுக்கு நித்திய தன்மை கிடையாது இல்லையா? அது நமக்கு தெரியும். சோ நாம எல்லாருமே இன்னும் அந்த நித்திய தன்மை கிடையாது. ஆன்மாவுக்கு மட்டும்தான் நித்திய தன்மை, இந்த உடலுக்கு வந்து நமக்கு நித்திய தன்மை கிடையாது இல்லையா? அதே மாதிரி வந்து இந்த 3 குணங்கள்ல இருந்து நாம இன்னும் விடுதலை அடையல. ஏதோ ஒரு குணம் சத்துவமே இருந்தாலும் கூட அது கூட நம்மளை பந்தப்படுத்தும். எப்ப நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படுறோமோ அப்பதான் வந்து நாம நித்தியமான ஒரு நிலையில அடைய முடியும். அதே மாதிரி நம்ம இந்த பலன் கருதும் செயல்கள்ல இருந்து நாம அதனுடைய விளைவுகள்ல இருந்து நாம வந்து விலகி நிற்கணும். அதனால ஒரு பக்தி தொண்டே செய்தாலுமே அது இறைவனுக்கு தொண்டு. அதாவது எந்த ஒரு காரணமுமின்றி செய்யணும். ஒரு காரணத்திற்காக பக்தி தொண்டு செய்யக்கூடாது. அப்ப அது என்ன பண்ணும்? அந்த விளைவுகளுக்கு நம்மளை பந்தப்படுத்தும். அதனால இந்த காஸ் அந்த எஃபெக்ட் சொல்லுவாங்க இல்லையா? செயல் மற்றும் விளைவு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. டிவோட்டி பாடி, அதாவது ஒரு பக்தனுடைய உடல் வந்து எதனால் பிரேக் கேக்குது. என்ன மாதாஜி? உங்க வாய்ஸ் தான் பிரேக்கா கேக்குது. எல்லாருக்குமே கிளியரா கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்கு. கிளியரா இருக்கு மாதாஜி. கிளியரா தான் இருக்கா? உங்க வாய்ஸ் கிளியரா இருக்கு மாதாஜி. பிரேமா மாதாஜி சொல்றது பிரேக் ஆயிடுது. ஓகே ஃபைன் ஃபைன். பிரேமா மாதாஜி உங்களுக்கு தான், எனக்கு கூட கேட்கல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல. டிவாய் ஜாயின் ஆயிட்டாங்க மாதாஜி. முதல்ல போயிட்டாங்க, இப்பதான் உள்ள வர்றாங்க மாதாஜி. ஓகே ஓகே ஃபைன் ஃபைன். Okay. So the material body is always afflicted with the lack of 3 qualities. இந்த பௌதிக பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய வாய்ஸ் இப்ப பரவாயில்ல, முன்னாடி பிரேக் இருந்தது மாதாஜி, அதுதான் அவர் சொன்னார், வேற எதுவும் இல்லை. ஓகே. ஸோ நித்திய தன்மை, 3 குணங்களிலிருந்து விடுபட்ட தன்மை, அடுத்து வந்து பலன் கருதும் செயல்களுடைய விளைவுகளிலிருந்து விடுபடுறது. இந்த 3 குவாலிட்டிஸுமே வந்து வந்து அந்த தெய்வீக நிலை அடைந்தவர்களுக்கு உண்டு. ஆனா நமக்கு வந்து எது வரைக்கும் நாம் இந்த பௌதிக உடலை வச்சுட்டு இருக்கோமோ அதுல நாம் இருக்கோமோ இந்த மூன்று இதுலயுமே நமக்கு விடுதலை கிடையாது. அப்படின்னா இந்த உடலோட நம்ம உழன்று இருக்கோம். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய பலன் கருதும் செயலுடைய விளைவுகள். ஸோ நம்ம பேசிக்கலி நம்முடைய புத்தியை வந்து நம்ம பக்குவப்படுத்தணும். இதுல இருந்து நமக்கு என்ன படிப்பினை, வாழ்க்கையில நம்முடைய அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் எப்படி எடுத்துட்டு போவோம்னாக்கா, நாம மனதையும் உடல் அதாவது புத்தியையுமே வந்து நாம் சரிப்படுத்தும் பொழுது என்னதான் ஆன்மா வந்து ஒரு கீழான நிலைக்கு வந்து கீழான இயல்புகளால் ஈர்க்கப்பட்டாலும் கூட இந்த மனசு புத்தி வந்து பக்குவம் அடைஞ்சா அதெல்லாமே நம்ம தூக்கி வெளியில எறிஞ்சிடலாம் இல்லையா? அந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாமே நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். ஆனா எப்போ இந்த மனசும் புத்தியும் வந்து பக்குவம் அடையிலையோ ஆட்டோமேட்டிக்கலி வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஆன்மா எதை நினைக்கிறதோ ஆசை கொள்கிறதோ அதெல்லாம் நம்ம செய்து அந்த கர்ம பலன்கள்ல நாம உழண்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். ஓகே. இட் ஆக்ட்ஸ் லைக் மேக்னெட்டிக் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் எ டச் ஸ்டோன் அப்பான் அயன் இல்லையா? ஒரு காந்த சக்தி இருக்கக்கூடியது வந்து எப்படி இரும்பை வந்து இழுக்கும் இல்லையா? அது போலதான். அது எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா a devotee body becomes at once surcharged இல்லையா? அதாவது அது அந்த ஆற்றல், ஆன்மீக ஆற்றலால் அது வந்து தெய்வீக நிலையை வந்து அடைகிறது. எப்போனாக்கா when is engaged in devotional service of the Lord. அந்த ஜீவாத்மா வந்து
இறைவனுக்கு பக்தி தொண்டுல முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது. ஓகே, த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டல் டிவோஷனல் சர்வீஸ் அதுதான். அந்த பக்தி தொண்டு நம்மளை வந்து என்ன பண்ணோம்னாக்கா மேன்மையான நிலையை வந்து இட்டு செல்லும். therefore சேஞ்ச் ஆஃப் பாடி மீன்ஸ், அதாவது ஒருத்தர் வந்து பக்தியில வந்து நிறைவு பெற்றிருக்காங்கனாக்கா, அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லையா, ஓர் உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு அவர் மாற்றம் அடைகிறார்கள் என்றால் அவங்க வந்து இந்த பௌதீக உடலை வந்து இனிமே அடைய மாட்டாங்க. இதுதான் லாஸ்ட் பௌதீக உடல் அவங்க அடைந்தது. அதன் பிறகு அவர் வந்து வெறுமனே ஆன்மீக உடலை மட்டும்தான் அவங்க பெறுவாங்க. there are many instances ஸ்கிரிப்சர்ல. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி 5 வயது சிறுவர்ல பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேர் தான். அந்த மாதிரி இந்த இடத்துல துருவ மகாராஜ், பிரகலாத் மகாராஜ் இல்லையா, இவங்க எல்லாருமே 5 வயதுல பக்குவம் அடைஞ்சவங்க. and many other devotees were able to see the personality of Godhead face to face apparently in the same body. இந்த உடல்லே, இந்த பௌதிக உடல்லே இல்லையா, பாஞ்சஜன்யத்தோட வருணினா யாரு, துருவ மகாராஜர் இல்லையா. பகவான் வந்து பிரகலாதருக்கு வந்து அநேக சங்கடங்கள் வந்த பொழுது எல்லாமே பகவான் வந்து ரட்சணை கொடுத்தார் இல்லையா. திஸ் மீன்ஸ் தட் த குவாலிட்டி ஆஃப் எ டிவோட்டிஸ் பாடி சேஞ்சஸ் ஃப்ரம் மெட்டீரியல் டு டிரான்ஸ்ஜெண்டர். அதாவது அவங்க செயல்படக்கூடிய விதத்திலேயே வந்து இந்த உடல் வந்து தெய்வீக நிலையை அடைகின்றது. இதே இந்த பண்புகளாக இருந்தாலும் பௌதிக நிலையில இருந்தாலுமே இதெல்லாமே பக்குவம் அடைகின்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தட் இஸ் த ஒப்பீனியன் ஆஃப், இது வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய வியாக்கியானத்துல எழுதுறார். ஆனா அவர் யாருடைய ரெஃபரன்ஸை மேற்கோள் காட்டுகிறார், கோஸ்வாமிகளுடைய வியாக்கியானங்களை வந்து ஆத்தன்டிக்கா வந்து கொடுக்குறார். ஏன்னா அவங்க எல்லாமே உள்ளதை கண்டவர்கள் இல்லையா, தத்துவ தர்ஷிகள். அதனால அவங்க சொல்லப்பட்டிருக்க வார்த்தைகள் வந்து உண்மையானது. அதை தான் நமக்கு இங்க நம்ம ஆச்சாரியா மேற்கோள் காட்டி எழுதுகிறார். நம்மளால அதை உணர முடியல, ஏன்னா நாம் அந்த பக்குவத்தை வந்து அடையவில்லை. அதனால அது எவ்வாறு என்பது நமக்கு புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் இல்லை. ஆனா படிச்சு ஓகே இதெல்லாம் இந்த நிலைகள் என்பதை நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். பிற்காலத்துல இறைவனுடைய கருணை கிடைத்தால் நமக்கும் அந்த நிலை வருந்தால் இல்லையா, நம்முடைய குரு கண்டிப்பா நமக்கு வந்து அதை வந்து இதுதான்ன்றது கன்ஃபார்ம் பண்றதுக்கு எந்த ரூபத்திலேயாவது நமக்கு கண்டிப்பா காட்சி கொடுப்பாங்க. இந்த உண்மைதான் நாம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வுகள் எல்லாமே இங்க எடுத்துரைக்கப்படும் பொழுது அது அவ்வாறே தான் நிகழும் என்பதையுமே நாம ஸ்ட்ராங் ஃபெய்த் எடுத்துக்கணும். இந்த இடத்துல ஸ்ரத்தை இல்லைன்னா, நம்பிக்கை இல்லைன்னா ஆன்மீகம் வந்து இட் வில் பி லைக் என்னது, நம்ம இந்த இடத்துக்கும் போக மாட்டோம், இக்கரையும் கிடையாது அக்கறையும் கிடையாது, நடுவுல வந்து திருசங்கு சொர்க்கம் மாதிரி தான் நிக்கணும். இந்த பிரம்ம சமிதா இட் இஸ் செட் தட் the beginning of the Indra Gopa germ to the great Indra king of Yemen, all living entities are subject to law of karma. நாம எல்லாருமே, அதாவது ஒரு எறும்புல இருந்து பிரம்மா வரைக்கும் சொல்லுவோம் இல்லையா, அது போல. ஓகே, ஸோ இந்திரனுக்கு வந்து தொண்டு புரியக்கூடிய ஒரு இதுவா இருந்தாலும், அதே மாதிரி இந்திரனா இருந்தாலும் எதுவா இருந்தாலுமே வந்து அனைவருமே வந்து கர்மா எனக்கூடிய, அதாவது செயல்படும் விதம், அதனுடைய பலன்களுக்கு நாம் எல்லாருமே கட்டுப்பட்டவர்கள் தான். அதனால நம்ம துன்பத்தையும் இன்பத்தையுமே நாம வந்து அனுபவிக்கிறோம். ஸோ எப்போ இந்த துன்பம் இன்பம் என்று வரும் என்றால், நாம் எப்படி நம்முடைய நோக்கத்தை வந்து பலன் கருதும் செயல்கள் என்று எடுத்து செல்கிறோமோ அது நம்மளை வந்து ஸ்ட்ராங்கா வந்து பந்தப்படுத்தும். எப்போ இறைவனுக்கு என்று ஆற்றுகின்றோமோ அப்போ அது நம்ம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். ஒன்லி த நோக்கம் இஸ் இம்பார்ட்டன்ட். ஒன்லி த டிவோட்டிஸ் எக்ஸ்டெம்ட் ஃப்ரம் சச் ரியாக்ஷன்ஸ் இல்லையா. பக்தர்கள் மட்டும் விதிவிலக்கு. அது யாருடைய கருணையால், பகவானுடைய கருணையால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. கல்பாந்தாயிதம் ஆதயா சயனாயம்பஷே உதன்வதஹ சிஷயீஷோர் அனுப்ராணம் விவிஷே அந்தரஹம் விபோ. ஸோ அந்த யுக முடிவில், அதாவது பகவான் என்ன பண்றார், லேடம் அவர் வந்து அந்த கர்ப்போத கஷாய நீர்ல வந்து படுக்கிறார். பிரம்மா பிகன் டு என்டர் இன்டு இட். பிரம்மர் என்ன பண்றார், அவருக்குள்ள வந்து செல்கின்றார். அவர் படைத்த 2ஆம் படைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து எல்லாமே எடுத்துட்டு உள்ள போறார். அண்ட் ஐ ஆல்சோ என்டர்ட் த்ரூ ஹிஸ் பிரீத்திங். யாருடைய பிரீத்திங், பகவானுடைய சுவாசத்தினால எல்லாருமே உள்ள செல்கிறார்கள் என்பதை வந்து இந்த இடத்துல யாரு, நாரத மகரிஷி சொல்றார். Narada is known as a son of Brahma, as Lord Krishna is known as a son of Vasudeva. அது மாதிரி. So இங்க the personality of Godhead and his liberated devotees like Narada appear in the material world by same process. இல்லையா, அதாவது உட்சுவாசம் வெளிசுவாசம் அந்த மாதிரி. As it is said in the Bhagavad Gita சொன்ன மாதிரி, the birth and activities of the Lord are all transcendental.
பகவானுடைய அவதாரம் இல்லையா, மற்றும் அவருடைய செயல் எல்லாமே வந்து தெய்வீகமானது. அவருடைய பிறப்பு இப்போ வந்து தேவகி மற்றும் வசுதேவருக்கு வந்து மகனாக பிறக்கிறது வந்து தட் இஸ் தெய்வீகமானது. ஸோ அதையும் எந்த ப்ராசஸ்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. அவருடைய அவதாரம் மற்றும் மறைவு, தோற்றம் மற்றும் மறைவு இந்த உலகத்துல வந்து ஆன் த சேம் லெவல், எல்லாமே ஒரே நிலையில இருக்கக்கூடியது. The Lord and his devotees are therefore simultaneously one and different as spiritual entities. சமநிலைன்னா என்ன? ஹலோ, ஹரே கிருஷ்ணா. சமநிலையில் உள்ளவையாகும். சமநிலை என்பது குவாலிட்டியில மாதாஜி, நித்தியத்தன்மையில வந்து சமமானவர்கள். பகவான் நித்தியமானவர், அதே மாதிரி ஜீவாத்மாவும் நித்தியமானதுதான் இல்லையா. அவரிடம் தோன்றிய பின்ன பகுதிகள், அதனால நம்ம எல்லாமே சமமா இருக்கும். ஆனா அளவுல வந்து வேறுபட்டு, அதாவது ஒன் அண்ட் டிஃபரெண்ட் அப்படின்றது வந்து நெக்ஸ்ட் லைன்ல கொடுத்துருக்காங்க. சைமல்டேனியஸ்லி ஒன் அண்ட் டிஃபரெண்ட் இல்லையா. அச்சிந்த பேத அபேத தத்துவம் இல்லையா. ஸோ தே பிலாங் டு த சேம் கேட்டகரி ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டர். தெய்வீக நிலையில இருவருமே ஒன்றுதான், ஆனா ஆற்றலினால் அவர்கள் இருவருமே வேறுபட்டிருக்காங்க. நம்ம எல்லாமே அணு ஆத்மா, பகவான் வந்து விபு ஆத்மா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆத்ம நிலையில் நம்ம பகவானுக்கு சமமானதுதான். ஏன்னா எந்த விஷயத்துல நித்தியமா இருக்கிறதுல வந்து அவர் நித்தியமானவர், நாமளும் நித்தியமானவர் இல்லையா, அந்த விஷயத்துல. ஆனா அவருடைய செயல்பாடுகள் வந்து நாம கற்பனையாலுமே நம்மளால காண முடியாது, நம்மளால அந்த மாதிரி செயல்படுத்த முடியாது. we don't have that spiritual energy, நமக்கு கிடையாது. நமக்கு எவ்வளவு மேக்சிமம் ஒரு ஜீவாத்மாக்கு 78% தான், பகவான் 3%, இன்னும் 22% நம்மளை விட ஜாஸ்தி அவர் இல்லையா. சோ நாம அவரோட கம்பேர் பண்ண முடியாது ஆற்றலினால். சஹஸ்ரயுக பர்யந்தே உத்தாயேதம் சிகிஷதாக மரிஷி மிஸ்ரா ரஷாய பிராணிபியோ அஹம்சா ஜஜ்னிரே. அதாவது இதுதான் வந்து பிரம்மருடைய ஒரு ஆண்டு, சார் ஒரு நாள். இது எவ்வளவு சொல்லியிருக்காங்க, எத்தனை மில்லியன்ஸ், எத்தனை 4,300 430 என்ன ஒரு மில்லியன்ஸ்க்கு வந்து கோடின்றது எத்தனை, ஒரு கோடிக்கு எத்தனை ஜீரோ, கோடி தானே, 432 கோடி மாதாஜி. 400 ஒரு நாள் வந்து அத்தனை வருடங்கள் நம்ம அதாவது புவி வருடங்கள். பிரம்மா அவோக் டு கிரியேட் அகெயின் பை த வில் ஆஃப் த லார்ட். அதுக்கப்புறம் வந்து பிரம்மர் எழுந்துக்கிறார். அண்ட் ஆல் த ரிஷிஸ், சப்த ரிஷிஸ் எல்லாருமே, மரிச்சி அங்கிரா எல்லாருமே எழுந்துக்கிறாங்க, கிரியேட்டட் பை த டிரான்ஸ்டன்ட் பாடி ஆஃப் தம். அண்ட் ஐ ஆல்சோ அப்பியர்ட் அலாங் வித் தெம் அப்படின்னு சொல்றார். ஸோ அவங்களோட சேர்ந்து நானும் அவதரிச்சேன்றத வந்து இந்த இடத்துல யார் சொல்றாரு, நாரத மகர்ஷி சொல்றாரு ஆக்சுவலி இல்லையா. ஸோ த டியூரேஷன் ஆஃப் எ டே, ஒரு நாள் வந்து அது போல நீண்டது தான் அவருடைய இரவும் கூட இல்லையா. இது ஒரு கல்பம் என்று சொல்லுவாங்க இல்லையா. ஒரு கல்பம் என்பது ஒரு நாள். அந்த கணக்கு பார்க்கும் பொழுது பிரம்மருடைய ஒரு நாள் என்று வரும்பொழுது அதே போல நீண்டது தான் அவருடைய இரவும் கூட. இரவு வரும்பொழுது இறைவனுக்குள்ள செல்கிறார், பகல் வரும்பொழுது அவர் இவ்வாறு செயல்படுகிறார். இதுக்குள்ள எத்தனையோ, அதாவது 4 யுகங்கள் இதுக்குள்ளேயே வரும் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இப்போ நாமளும் அந்த மாதிரி பிரம்மாவுடைய பகல்ல தான் இருக்கும், அதனால தான் நம்ம எல்லாருமே இங்கே இருக்கோம். ஸோ அவர் இரவு வரும்போது எல்லாம் அவருக்குள்ள சென்று விடும். ஓகே, ஸோ பகவானுக்குள்ள கர்ப்போதகசாய் விஷ்ணு, இட் இஸ் ஸ்டேட்டட் இன் ஆல்சோ இன் பகவத்கீதா. ஸோ ஃபார் திஸ் பீரியட் பிரம்மாஜி ரெஸ்ட் இன் யோக நித்ரா வித்தின் த பாடி ஆஃப் கர்ப்போதகசாயி விஷ்ணு, த ஜெனரேட்டர் ஆஃப், அதாவது பிரம்மாவை படைக்கிறவர். தஸ் ஆஃப்டர் ஸ்லீப்பிங் பீரியட் ஆஃப் பிரம்மா, அவருக்குள்ள அந்த நித்திரையிலிருந்து எழுந்த பொழுது when there is again creation, அதை படைக்கும் தொழில் ஏற்படும் பொழுது, அதுவும் யாருடைய, as per the will of the Lord, பகவானுடைய விருப்பத்திற்கேற்றவாறு through the agency of பிரம்மா, மீண்டும் பிரம்மரால வந்து இந்த ரிஷிகள் எல்லாமே படைக்கிறார். முதல்ல எப்படி படைச்சாரோ இல்லையா, 4 குமாரர்கள், பிறகு 7 திருமுனிவர்கள் இல்லையா, அதுக்கப்புறம் நாரதர், இந்த மகாஜனாஸ் எல்லாருமே வர்றாங்க இல்லையா, இது எல்லாமே படைக்கப்படுறாங்க. ஸோ பிரஜாபதிகள் இதெல்லாமே படைக்கிறார். நாரதா ஆல்சோ அப்பியர்ஸ். அப்போ திஸ் மீன்ஸ் தட் நாரதா அப்பியர்ஸ் இன் த சேம் டிரான்ஸ்ஜெண்டல் பாடி. அப்போ அந்த உடலை விட்டு மின்னல் வேகத்துல வந்து வேறொரு உடலை பெற்ற அவர் அதே உடலை கொண்டு அவர் வந்து மீண்டும் வந்து வருகிறார். ஸோ அதாவது அது எப்படி இருக்கும்னா, மனிதன் நிதிரையிலிருந்து எழுதா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்ன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. Shri Narada is eternally free to move all parts of the transcendental and material creations இல்லையா. பகவானுடைய அந்த பராபிரகிருதி, இந்த அபராபிரகிருதி, இந்த 2 இடத்துலையுமே வந்து அவருக்கு வந்து ஃப்ரீ வில். ஏன்னா அவருடைய நோக்கம் என்ன, பக்தியை வந்து கொடுக்கணும். அதுக்காக அவர் வந்து இந்த 14 லோகத்துல எங்க வேணாலும் போவாரு,
எத்தனை அண்டங்கள்ல வேணாலும் உள்ள நுழைவார். அதே மாதிரி அந்த பகவான் இருக்கக்கூடிய கோலோகம் வைகுண்டத்திற்கும் போயிட்டு வருவார். He appears and disappears in his own transcendental body. அவருக்கு தான் தெய்வீகமான உடல் இல்லையா, தோன்றுவார் மறைவார், which is without distinction of body and soul இல்லையா. அங்கே ஆத்மா உடல் என்ற வேறுபாடு கிடையாது. அன்லைக் நம்ம எல்லாருமே கட்டுண்ட உடல்ல தான் நமக்கு ஆத்மா மற்றும் எல்லாமே வந்து வேறுபாடுகள் உண்டு. ஆனா அவருக்கு அதெல்லாம் கிடையாது. அந்தர் பகிஷ்ச லோகம் ஸ்திரின் பர்யேமே அஸ்கந்திதாவிருதாக அனுக்கிரகான் மகாவிஷ்ணோர் அவிகதாகதி குவச்சித் இல்லையா சில சமயம். ஸோ சின்ஸ் தென் அப்பொழுதிலிருந்து இறைவனுடைய கருணையால நான் வந்து ஐ டிராவல் எவ்ரிவேர், எந்த ஒரு தங்கு தடையின்றி அவர் என்ன பண்ணுவார், ஆன்மீக உலகம் பௌதீக உலகம் எல்லா இடத்துலையுமே சுத்துவார், இந்த 3 உலகங்களையுமே சுத்துறார். ஸோ திஸ் இஸ் பிகாஸ் ஐ எம் ஃபிக்ஸ்ட் இன் அன்புரோக்கன் டிவோஷனல் சர்வீஸ் டு த லார்ட். அவர் வந்து இறைவனுக்கு தொண்டு பண்ணணும், அவ்வளவுதான். இறை தொண்டு என்பது அடுத்தவங்களுக்குமே வந்து அந்த இறை தொண்டு செய்வதற்கான பிராப்தத்தை கொடுக்கறது. அதுதான் நம்ம இஸ்கான் இயக்கத்துல வந்து சொல்ல கொடுக்கறதே. ஸோ நம்ம அதே ப்ரீச்சிங் இதுதான் இல்லையா. இங்க பகவத்கீதையில there are 3 divisions இல்லையா, நேம்லி ஊர்த்வ லோகா மேல, மத்திய லோகா, அடுத்து அதோ லோகா அதாவது டவுன்வர்ட் பிளானட்ஸ். பியாண்ட் ஊர்த்வ லோகா there is a say to about above பிரம்ம லோகாக்கு மேல என்ன இருக்கு, அந்த பிரஜா ரிவர் இருக்கு, அதுக்கு மேல வந்து பிரம்ம ஜோதிருக்கு பின்னால அநேக வைகுண்டங்கள், அதுக்கு மேல வந்து கோலோகம். இருக்கிறதுலே வந்து பெஸ்டான வைகுண்டம் எதுனாக்கா டாப் மோஸ்ட் வைகுண்டம் வந்து கிருஷ்ணலோகம் அதாவது கோலோகம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ விச் இஸ் அன்லிமிட்டெட் இன் எக்ஸ்பான்ஷன். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து 3 பாகம், அங்க நாம இருக்கிறது மெட்டீரியல் வேர்ல்டு வந்து ஒரே பாகம் தான். ஸோ கண்டெய்னிங் அன்லிமிட்டெட் செல்ஃப் இலுமினேட்டட், சுயமாக பிரகாசம் கொண்டது அந்த வைகுண்ட லோகங்கள் எல்லாமே. அவருடைய சகாக்களோடு அங்க இருக்கார், நித்தியமாக அந்த இடத்துல இருக்கார். நாரதர் மத்தி அந்த இடங்களுக்கு எல்லாமே வந்து செல்வார், இந்த பௌதிக உலகத்துக்கும் வருவார், மேலும் வந்து ஆன்மீக உலகத்துக்குமே எந்த ஒரு தடையின்றி உள்ள போவார். as much as Almighty Lord is free to move personally in any part of his creation. அந்த மாதிரி he is a representative of God இல்லையா. அவருடைய பக்தி தொண்டுனால அத்தகைய நிலையை அவர் அடைந்தார். அதனால அவரால் மேல் உலகங்களுக்கும் கீழ் உலகங்களுக்கும் இல்லையா, இந்த 3 உலகங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கக்கூடிய உலகங்களுக்கும் அவரால் சென்று வர முடியும். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் லிவிங் பீயிங்ஸ் ஆர் இன்ஃப்ளூயன்ஸ்ட். நாம் எல்லாருமே 3 குணங்களோட ஆளப்படுபவர்கள் தான். ஆனா அவர் அப்படி கிடையாது. அவர் இஸ் எபவ் த 3 மோட்ஸ். பகவானுடைய காரணமற்ற கருணையால வந்து அவர் வந்து இந்த மாதிரி ஒரு such a mercy is perceived by the devotees only by the grace of the Lord இல்லையா. ஒரு பக்தருக்கு இந்த மாதிரி ஒரு அருள் கிடைக்கிறது என்றால் அது பகவானுடைய கருணை. யாருக்கு என்ன கருணை கொடுக்கணும்னு பகவான் தான் நிர்ணயம் பண்ணுவார், நாம நிர்ணயிக்க முடியாது. நாம் எப்போ வெறுமனே ஒரு முகம் கொண்டு பகவானுக்கு தொண்டு புரியணுன்ற அந்த ஆட்டிடியூடோட நம்ம போனோம்னா தட் இஸ் ஃபைன். அது வந்து நமக்கு வந்து பகவான் வந்து நமக்கு நல் மார்க்கத்தை காட்டுவார். இங்க யாருக்காகவும் நம்ம வந்து செயல்படணும்னு நினைக்கணும்னாக்கா எப்பொழுதுமே இறைவன் இந்த அசோசியேஷன்ல அட்மினா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம் இல்லையா. ஸோ ஒரு ஒரு மொழிக்கு நம்ம வந்து சேவை பண்ணலாம், இல்லை ஒரு மொழியில வந்து இந்த சேவை எடுத்து நடத்தலாம். ஆனா அந்த அந்த செயல்கள் எல்லாமே இறைவனை திருப்திப்படுத்துறதுக்காக இருக்கணும் இல்லையா. நம்மளுடைய அதான் நம்மளை வந்து இப்படி அவமானப்படுத்திட்டாங்களே, இல்லை நம்மளை வந்து இது சொல்லிட்டாங்களே, நமக்கு எதுவுமே சொல்லலையே, நமக்கு ஏன் இந்த பொசிஷன் கொடுக்கல, நமக்கு ஏன் இந்த பதவி வரல அப்படிங்கிற ஏக்கம் எல்லாமே வரவே கூடாது. அந்த ஒரு நிலையை வந்து நம்ம ஏற்படுத்தணும். நத்திங் இந்த இடத்துல பவர் பொசிஷன் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல we are all in the servant stage தான், எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் வேறு இல்லையா. சில பேருக்கு தொண்டு புரியக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி, சில பேருக்கு இந்த தொண்டை வந்து பிரிச்சு கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி, சில பேருக்கு வந்து அவங்களே அதை எடுத்துட்டு செய்யக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஒவ்வொருத்தருக்குமே எந்த மாதிரியான தொண்டு கிடைக்கும்ன்றது வந்து இறைவனுடைய கிருபை இல்லையா. அது போல இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு இதுவுமே வந்து நாளைக்கு அதே இருக்குன்ற ஒரு கேரண்டியுமே கிடையாது. அதனால நம்ம எவ்ரி மொமெண்ட் we are under dependency of the mercy of the Lord. ஒவ்வொரு க்ஷணமுமே நாம இறைவனுடைய கருணையால நாம வாழ்ந்துட்டு இருக்கோம், இறைவனுடைய கருணையால அவருக்கு பக்தி தொண்டு புரிஞ்சுட்டு இருக்கோம். அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் மட்டும் தான் நம்ம வளர்த்துக்கணும். இங்க நாரத மகரிஷியுடைய இந்த ஸ்டோரியை கேட்ட பிறகு அவருடைய செயல்பாடுகளை கண்டு நாம we are always serving the Lord. அது ஒண்ணு மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ காலிங் சர்வீசஸ் இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இல்லையா. காலிங் சர்வீசஸ் இஸ் நாட் a லோயர் சர்வீஸ், இட் இஸ் த ஹையஸ்ட்.
ஏன்னா எல்லாரையுமே வந்து கால் பண்ணி நம்ம வந்து அவங்கள ஒருமுகப்படுத்தி ஒரு கிளாஸ் அட்டன் பண்றதுக்கான தொண்டில் நம்ம ஏற்படுறோம்னா தட் இஸ் அ கிரேட் சேவா. அதனால நம்ம அதை வந்து தவறாக என்ன எந்த சேவையுமே வந்து மேன்மையான சேவை தான். எடுத்துரைக்கிறது மட்டும் மேன்மையான சேவை கிடையாது. கோயிலை கூட்டி பெருக்கிறதுமே மேன்மையான சேவை, 10 பாத்திரம் தேய்க்கிறதுமே மேன்மையா. இது நிறைய வாட்டி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சோ யாருக்கு என்ன ஞானத்தை வந்து இறைவனை புரிந்து கொள்வதுதான் மேன்மையான ஞானம். அதை எந்த விதத்துல புரிஞ்சுக்கிறதுக்குன்றது இறைவன் நமக்கு கொடுப்பார். அதை 10 பாத்திரம் தேய்ச்சியுமே அந்த உண்மையை நமக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி பிரசங்கிச்சும் நமக்கு அந்த உண்மையை கொடுக்கலாம், தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு. அவங்களுக்கு நம்மளை விட ஃபாஸ்டாவே அந்த அந்த ஒரு ஞானத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது 10 வருஷமா சொல்லி கொடுத்து கூட நமக்கு அந்த ஞானம் கிடைக்காம கூட இருக்கலாம். திஸ் அண்ட் ஆல் இஸ் எபோவ் அவருடைய கருணை தான். யாருக்கு என்ன கருணை கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நம்ம ஒன்னே ஒண்ணு மனஸ்பூர்த்தியா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி இறை தொண்டு, பிரபுபாத ஒரு குருவினுடைய ஆர்கனைசேஷனுக்காக செய்யக்கூடிய தொண்டு அப்படிங்கிற இந்த 2 குறிக்கோளை கொண்டு நாம சேவை புரியணும். இந்த பக்குவத்தை மட்டும், இதுதான் டேக் ஹோம் நமக்கு, நம்ம எல்லாருக்குமே. ஓகே, சோ அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம வளர்த்துக்கணும். குறை நிறைகள் இல்லாத வாழ்க்கை எதுவுமே கிடையாது இல்லையா? சோ நாம எல்லாரும் கூட தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். அதனால there is nothing, நாம ஒருத்தர் தான் கிரேட், அடுத்தவங்க எல்லாருமே குறைன்னு நம்ம நினைக்க கூடாது. எவ்ரிவன் ஆர் சேலிங் இன் தி சேம் போட் இல்லையா? எல்லாருமே ஒரே விதமான படகுல தான் நம்ம வந்து போயின்னு இருக்கோம். சம்சார சாகரம் என்ன கடல்ல வந்து நீந்தின்னு இருக்கோம். நம்ம இப்போ நம்மளை கரை சேர்க்கிறதுக்கு பகவான் வரணும்னா அவர் ஒருத்தர் மட்டுமே இலக்கு வச்சு நாம பக்திக்கு எடுத்துட்டு போகணும். வேற எதையுமே மைண்ட்ல வச்சுக்க கூடாது. ஓகே, ரிஷிஸ் லைக் மரிச்சி ஆர் அத்தாரிட்டிஸ் இந்த ஃப்ரூட்டிவர். ரிஷிஸ் லைக் சனகா அவங்க எல்லாருமே வந்து பிலாசாபிக்கல், ஏன் ஞானிகள். பட் நாரத மகரிஷி வந்து இஸ் த பிரைம் அத்தாரிட்டி. அவர் தான் முதன்மையான ஒரு அத்தாரிட்டி எது பக்தி தொண்டு கொடுக்கறதுக்கு. அதனால எத்தனையோ பக்தர்களுக்கு அவர் வந்து பக்தி தொண்டு கொடுத்திருக்காரு. நம்ம சிலதை மட்டும்தான் படிச்சிருக்கோம், ஆனா அவர் எண்ணிலடங்காதவங்களுக்கு கொடுத்திருக்காரு. All the great authorities in the devotion service of the Lord follow the footsteps of நாரத முனி இல்லையா? நம்ம பரம்பரையுமே அந்த இதுதான் இல்லையா? எங்க இருந்து கிருஷ்ணர்ல இருந்து பிரம்மால இருந்து நாரதர்ல இருந்து வியாசதேவர் இல்லையா? அதுக்கப்புறம் வியாசதேவர்ல இருந்து யார்கிட்ட வருது? சுகதேவ் கோஸ்வாமி. இப்படி நம்ம பரம்பரா சிஸ்டம் வந்து வந்துட்டே இருக்கு இல்லையா? 32வது ஆச்சாரியாவா நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இருக்காருங்க. ஓகே, we need to follow him. நாரத பக்தி சூத்ரா. And therefore all the devotees of the Lord are unhesitatingly qualified to enter the kingdom of the God வைகுண்டம் இல்லையா? வைகுண்டத்திற்கு செல்வதற்கு எந்த தடையுமே கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல சனாதன அவங்க வந்து மனோ தத்துவ கற்பனைனா அது என்னது மாதாஜி? அவங்க ஞானிகள் மாதாஜி, பிலாசபினால அந்த மாதிரி. முதல்ல அவங்க ஞானியா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தானே அவங்க வைகுண்டம் போய் பகவானை சேவிக்கிறதுக்கு போய் தான் அந்த ஜெயா வித்யா பிறகு அவங்க வந்து பரமானந்தத்தை அடைந்து பக்தராக மாறிவிட்டார்கள். அது வரைக்குமே ஞானிகளா இருந்தாங்க அவங்க இல்லையா? அதன் பிறகு ஞானம் என்று வரும்போது அந்த இடத்துல வந்து ஸ்பெகுலேஷன் அந்த இது வரும் இல்லையா? அது என்னது நீங்க படிச்சீங்க இல்லையா? அது என்னது அது? ஓகே மாதாஜி. ஓகே, ஞானதலம். தேவா தத்தாமிமாம் வீணாம் ஸ்வர பிரம்ம விபூஷிதம் மூர்ச்சித்யைத்வ ஹரி கதாம் காயாமானஸ்சராம்யஹம். அவர் என்ன பண்றாருன்ற சொல்றாரு. ஆனால் நான் எல்லா இடத்துலயுமே வந்து இந்த 3 உலகங்கள் அதுக்கு மேற்கட்ட உலகங்கள் எல்லாத்திலுமே நான் வந்து சென்று கொண்டே இருப்பேன். யாருடைய புகழை பாடிய வண்ணம்? பகவானுடைய புகழை பாடிய வண்ணம். வைப்ரேட்டிங் திஸ் இன்ஸ்ட்ருமெண்ட். அவர் கையில வந்து வீணா வச்சுட்டு இருப்பாரு இல்லையா? அவருக்கு என்ன வீணா பாணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? விச் இஸ் சார்ஜ்ட் வித் டிரான்செண்டல் சவுண்ட். அதுலயுமே வந்து தெய்வீகமான அந்த சப்தம் என்பது இருக்கு, அங்கிருந்து உற்பத்தி ஆகிறது. விச் வாஸ் கிவன் டு மீ பை லார்ட் கிருஷ்ணா. பகவான் எனக்கு இதை கொடுத்தார் வீணை அப்படிங்கிறத வந்து சொல்றார். The musical வீணா அது சொல்றார். விச் வாஸ் ஹேண்டல்டு பை நாரதா. நாரதா பை லார்ட் கிருஷ்ணா இஸ் டிஸ்கிரைப்ட் இந்த லிங்க புராணத்துல சொல்லப்பட்டிருக்கான். இதை வந்து ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவர்கள் வந்து நமக்கு வந்து கன்ஃபார்ம், அதாவது அந்த அவருடைய வியாக்கியானத்துல இருந்து ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு இந்த வியாக்கியானத்துல கொடுத்திருக்கார். இது வந்து தெய்வீகமான ஒரு எந்திரம். அது வந்து இட் இஸ் ஐடென்டிக்கல் வித் லார்ட் கிருஷ்ணா. அதாவது அந்த எந்திரம் வேறு, பகவான் வேறு கிடையாது. ஏன்னா அதுல இருந்து வரக்கூடியது தெய்வீக ஒலி, அந்த சப்தம் இல்லையா? அதை கொண்டு பகவானுடைய புகழாரங்களை பாடுறார். ஸோ பிகாஸ் ஆல் ஆஃப் தெம் ஆர் சேம் டிரான்ஸ்டென்டல் கேட்டகரி தான், தெய்வீக நிலை என்று சொல்றார். சவுண்ட் வைப்ரேட்டட் பை த இன்ஸ்ட்ருமெண்ட் கேனாட் பி மெட்டீரியல்.
ஸோ ஈவன் நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அந்த சப்தம் இருக்கு இல்லையா, தட் இஸ் நாட் எ மெட்டீரியல் வைப்ரேஷன். அது இந்த பௌதீக உணர்வு, அதாவது இது கிடையாது. வைப்ரேஷனுக்கு என்ன சொல்லுவாங்க, அதிர்வு இல்லையா, வைப்ரேஷன் அதிர்வலை. அதிர்வு இல்லையா, அது பௌதீக அதிர்வு கிடையாது. அது எங்க தெய்வீகமா இருக்கக்கூடிய அந்த கோலோக வைகுண்டத்திலிருந்து வரக்கூடியது அந்த மந்திரம். ஓகே, இட்ஸ் நாட், இட்ஸ் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல தான் ஐ திங்க் பிரபுபாத சொல்வார், ஹரே கிருஷ்ணா இஸ் நாட் எ மெட்டீரியல் வைப்ரேஷன், சவுண்ட் வைப்ரேஷன், இட் இஸ் எ டிரான்ஸ்டென்டல் வைப்ரேஷன் கம்மிங் ஃப்ரம் கோலோகா, கிருஷ்ண லோகா அப்படின்னு சொல்லுவார் பிரபுபாதர். ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் ஹி ஹஸ் டோல்ட். ஸோ அதையே நாம வந்து இந்த இடத்துல படிக்கும் பொழுது நம்மளால புரிஞ்சிக்க முடியாது இல்லையா. ஆச்சாரியா ரொம்ப அழகா சிம்பிளான லெக்சர்ஸ் கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம இதெல்லாம் வாசிக்கும் பொழுது அதை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய அந்த பக்குவம் வரும். சவுண்ட் வைப்ரேட்டட் பை த இன்ஸ்ட்ருமெண்ட் கெனாட் பி மெட்டீரியல். ஸோ அதனால தான் அந்த சாம வேதத்துல மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரை ஏன் நம்ம அவ்வளோ ஈர்க்கிறது இல்லையா, அந்த ஈர்ப்பு சக்தி வந்து அந்த தெய்வீக நிலையினால தான் வர்றது. தட் இஸ் ஹவு. இப்போ அபாங்காஸ் எல்லாம் இருக்கு. ஐ திங்க் நேற்று நான் யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு ஜஸ்ட் ஒரு கிளிப் வந்து அந்த கிருஷ்ணா ஹுசைன் பார்க்கும்பொழுது நிறைய அந்த கிருஷ்ணா ஹுசைன் பார்ப்பேன் நான். ஏன்னா என்ன சமைக்கலான்ட்டு. அப்போ சடன்னா நம்ம திருப்பதி வெங்கடேச பெருமாள் முன்னாடி இந்த விட்டல் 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 என்ற ஒரு சப்தம், அது அந்த அந்த சாங் வந்து அவங்க அந்த கையில இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க, வில்லு பாட்டு, சப்ளா கொட்டை. அது வந்து கட்டை. ஓகே, அந்த சப்ளா கட்டை வந்து பண்ணும்பொழுது நம்மளே நம்ம மறக்கக்கூடிய நிலை. அப்ப அந்த அளவுக்கு அந்த தெய்வீகமா அவங்க அந்த பாடல் வந்து பாடும்பொழுது அவங்க சொல்லக்கூடிய சப்தத்தினுடைய அது நல்ல ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணவும் இல்லை அவங்க. பட் ஸ்டில் அங்க விட்டல பாண்டுரங்க விட்டலன்னு பாடும்பொழுது நம்மளையே மறந்து விட போயிடுவோம். ஃபர்கெட் அவர்செல்ஃப் ஆக்சுவலி. நம்மளை மறக்கக்கூடிய, அதாவது நம்ம எல்லாரும் நீங்களே எப்படி தெரியல, நான் நியோ ஃபைட்டா தான் இருக்கிறேன்னு எப்பவுமே நினைப்பேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல டிஸ்ட்ராக்ஷன் வந்துன்னே இருக்கு இல்லையா நமக்கு. அதனால நம்ம எவ்வளவு தடவை நம்ம வந்து இந்த நியோ ஃபைட்டா வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சமயத்துல நம்மளை ஒரு நியோ ஃபைட்டா இருக்கக்கூடிய ஒரு கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறவங்களுக்குமே இது வந்து ஈர்க்கப்படக்கூடியது தான். ஸோ விட்டல பாண்டுரங்க விட்டல இல்லையா. ஸோ அது அபாங்காஸ்ன்னு சொல்லுவாங்க. அபங்கம். அத பாடும் இல்லாததுன்னு அர்த்தமா மாதாஜி. அபங்கம். ஸோ அது மாதிரி நம்ம பகவானுடைய பாடல்கள் வந்து கேட்க அவரை பற்றியான பாடல்கள் கேட்க நம்மளையே மறந்து விடுவோம். சரிகாமா பதனிசா இது இல்லையா. தானா சட்ஜா, ஐ திங்க் நான் இது மியூசிக் கிளாஸ் போகும்போது இதை பத்தி நான் படிச்சிருக்கேன். இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சு, எல்லாமே மறந்து போயிடுது எனக்கு. ரா ரிஷபா, கா காந்தார, மா மத்தியமா, பா பஞ்சமா, தா தைவதா, நீ நிஷாதா, சரிகாமா பத நிசா இல்லையா. ஸோ அந்த இது 7 ஸ்வரங்கள் டிரான்ஸ்ஜெண்டர், அதுக்குள்ளே எல்லாமே அடக்கம் இல்லையா. டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் தான் நம்ம பார்க்கறதே இங்க. ஆனா அந்த 7 ஸ்வரங்களுக்குள்ளதான் எல்லாமே இருக்கிறது. ஸோ அது அனைத்துமே இறைவனிடத்துல இருந்தா. சாமவேதம் இஸ் ஃபார் த மியூசிக்கல் இதுதான். As a pure devotee of the Lord, Narada Deva is always fulfilling his obligation. Obligation என்ன அர்த்தம், அவருடைய கடமையாக அக்செப்டன்ஸ் இல்லையா. அவர் இதை செய்யணும்ன்ற அந்த தொண்டை அவர் ஏற்றுக்கொண்டார். அததான் இந்த இடத்துல அந்த பகவான் அவருக்கு கொடுத்த அந்த கிஃப்ட் இல்லையா, அதை வச்சு அவர் அதை செய்துட்டே இருக்கு. ஆல்வேஸ் இஸ் என்கேஜ் இன் த டிரான்ஸ்ஜெண்டல் அந்த லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ். அவரும் செயல்படுறார், அடுத்தவங்களுக்குமே வந்து நல்ல மார்க்கத்தை கொடுத்து அதையுமே வந்து செயல்படுத்துறார். நாம் எல்லாரும் கூட நாரத மகரிஷினுடைய இந்த பாதையை வந்து பின்பற்றி வந்து இந்த சவுண்ட் மீட்டர்ஸ் நம்ம ஏன் பஜன்ஸ்க்கு எல்லாம் ஈர்க்கப்படுகின்றோம். தட் இஸ் த இந்த ஆன்ம நிலையினுடைய உண்மையான நிலை அதுதான். அதனால்தான் ஈர்க்கப்படுகின்றோம் இல்லையா. சிலதெல்லாம் நம்ம பேசுறதுனால ஈர்க்கப்படுவோம். ஆனா பாடல்கள் வந்து இன்னும் ஃபாஸ்டா வந்து நம்மளை வந்து ஈர்க்க விடும். ஸோ இந்த லவ் சர்வீஸ் ஆஃப் த லார்ட் பை கான்ஸ்டன்ட்லி சிங்கிங் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட், பகவானுடைய புகழ் ஆரங்களை வந்து நாம பாட நாம அந்த ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நான் இன்னைக்கு 32 ஸ்லோகம் வரைக்கும் நிறுத்துறேன். ஸோ மீண்டும் வந்து புதன்கிழமை இந்த 6 ஸ்லோகங்களை முடிச்சுட்டு வில் கோ டு த பிபிடி. ஓகே, ஸோ டோன்ட் மிஸ் த கிளாஸ். ஐ திங்க் கடைசியில தான் வந்து சேர்ந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபேவச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரி